பிரேயர் சொல்லி ஆரம்பிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானத்திமிராந்தஸ்ய ஞானாஞ்சலசலாகயா சக்ஷுருன்மிலிதம் கேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. நம ஓம் விஷ்ணுபாதாய कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिधि नामिने श्रीनमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्देशतारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंदा श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृंदा. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ், இந்த செஷனுக்கு வந்திருக்கிற கிருஷ்ண பக்தர்களை மறுபடியும் ஒரு தடவை வருகன்னு சொல்லி வரவேற்கிறேன். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். என்னோட வாய்ஸ் ஆடிபிளா இருக்கா மாதாஜி? ஓகே, தேங்க்யூ. ஸ்கிரீன் ஷேர் பண்ணியிருக்கேன். அத்தியாயம் 3 கர்ம யோகம், செயலின் யோகம். இந்த அத்தியாயம் 3ல கர்மயோகத்தை பத்தி பகவான் நமக்கு இன்னைக்கு என்ன சொல்ல போகிறார் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தர் இஸ்கான் பெங்களூருக்கு நம்முடைய பணிவான வணக்கங்களை சமர்ப்பித்து விட்டு இந்த செஷனுக்கு செல்லலாம். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஜகத்குரு ஸ்ரீல பிரபுபாத கி ஜெய். நம்ம போன சாப்டர்ல என்ன பார்த்தோம் அப்படிங்கிறத இங்க ஒரு ரீகேப்பா கொடுத்திருக்காங்க, அதை நம்ம பார்த்திடலாம். இரக்கம், இன்பமின்மை, பாவச்செயல், குடும்ப பாரம்பரியம், இருமணம், இது எல்லாம் நம்ம நேத்தே விளக்கமா பார்த்துட்டோம். இந்த 5ஐயும் சொல்லிதான் அர்ஜுனர் நான் போர் புரிய மாட்டேன் அப்படின்னு சொன்னாரு. அதுக்கு பகவான் தீர்வுகளையும் தந்தாரு. நீ இறக்கப்படுற, நீ உடலுக்காக இறக்கப்படாதே. இந்த உடல் அழிந்து விட்டால் அந்த ஆத்மாவிற்கு வேறொரு புதிய உடல் கிடைக்க போகிறது. சோ நான் இங்க போர்ல எல்லாத்தையும் கொல்ல போறேனே அப்படின்னு நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்றாரு. இன்பமின்மை அப்படின்னா நீ போர் செஞ்சு நீ இறந்துட்ட, போரில் இறந்துட்ட அப்படின்னா சொர்க்கம் போவாய். அப்படி போர்ல ஜெயிச்சுட்ட அப்படின்னா உனக்கு ராஜ்யம் கிடைக்க போகிறது. இதுல இன்பமின்மை அப்படின்னு சொல்றதுக்கு எதுவுமே இல்லையே அப்படின்னு சொல்றாரு. பாவச்செயல் அப்படின்னு சொல்றாரு. இது பாவச்செயலே கிடையாது.
இந்த பகவானுக்கு எல்லா நம்ம செய்கின்ற செயல்களை எல்லாம் அர்ப்பணித்து விட்டு செய்யும் போது அந்த செயல்களின் விளைவுகள் வந்து நம்மை வந்து சேராது அப்படின்னு பகவான் வந்து விளக்கமா எடுத்து சொல்றாரு. அதனால நீ வந்து நான் வந்து பாவம் செய்தவனாகி விடுவேன் அப்படின்னு நீ பயப்பட தேவையில்லை அப்படின்னு சொல்றாரு. குடும்ப பாரம்பரியம் அழிந்துவிடும். அது எப்படி அழியும்னு நான் உங்களுக்கு நேற்று சொன்னேன். அந்த குடும்ப பாரம்பரியம், நீ ஒரு மன்னனாக ஆகிவிட்டால் நீ தர்மத்தை நிலைநாட்டலாம், வர்ண சங்கராவை தடுத்து விடலாம் அப்படின்னு சொல்றாரு. இருமனம், இன்டெசிஷன், நீ வந்து டிசிஷன் எடுக்கிறதுக்கு தயங்காதே. உனக்கு விதிக்கப்பட்ட கடமை, ஒரு சத்திரியனாக உனக்கு என்ன கடமை விதிக்கப்பட்டிருக்குதோ அதை வந்து பகவானுக்கு பலன்களை வந்து நான் தான் செய்யறேன், நான் தான் கர்த்தா அப்படின்னு நினைக்காம பகவானுக்கு அர்ப்பணித்து விட்டு செஞ்சேன்னா வந்து உனக்கு வந்து அந்த விளைவுகளில் இருந்து நீ வந்து தப்பித்து கொள்ளலாம். சோ நீ வந்து கர்த்தா கிடையாது அப்படிங்கிறதையும் விளக்கி சொல்றாரு. இன்னைக்கு பார்க்க போற அத்தியாயத்துல என்ன சொல்ல போறார் பகவான் அப்படின்னா, அந்த முக்கியமான தலைப்புகள் என்ன, முக்கியமான அந்த ஸ்லோகத்துல இருக்கிற வார்த்தைகள் என்ன அப்படின்னு பாக்குறோம். துரத்தல் அல்லது செயல். இங்க வந்து அர்ஜுனர் வந்து கன்ஃபியூஸ்டு ஸ்டேட்ல இருக்கிறாரு, குழம்பி போயிருக்கிறாரு. துரத்தல் அப்படின்னா துறவி ஆகுறது அப்படின்னு நினைச்சிட்டாரு. அப்போ வந்து துறவியாகுன்னு சொல்றீங்க, செயல் செய்யின்னு சொல்றீங்க, போர் செய்யணும்னு சொல்றீங்க. அப்போ எனக்கு என்ன, எதை செய்யறது, இதுல ரெண்டு எனக்கு எது நல்லது, ஏகம் பதா, ஏதாவது ஒன்று சொல்லுங்கள் அப்படின்னு கேக்குறாரு. துரத்தல் அப்படின்னா துறவி ஆகுறதுன்னு தப்பா அர்த்தம் பண்ணிக்கிட்டாரு. நம்ம அது என்னன்னு ஸ்லோகத்துக்குள்ள போகும்போது பார்க்கலாம். நிஷ்காம கர்மயோகா, ஞான யோகா. நிஷ்காம கர்மயோகா அப்படிங்கிறதுலாம் டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் கர்மா. கர்மா அப்படிங்கறத வந்து நம்ம தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். ஒரு தப்பான செயல் அப்படின்னு புரிஞ்சிருக்கிறோம். கர்மா அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா செயல்கள். நம்ம காலையில இருந்து எந்திரிக்கிறதுல இருந்து நம்ம தூங்க போறது வரைக்கும் நம்ம செயல்கள் செய்து கொண்டே இருக்கிறோம். அதுதான் கர்மா. சோ கர்மா அப்படிங்கிறதுக்கு தப்பான மீனிங் எல்லாம் கிடையாது. ஆனா டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் கர்மா இருக்குது. அதுதான் வந்து தப்பு சரி அப்படிங்கிறதெல்லாம் வந்து தீர்மானிக்கும். அந்த மாதிரி நிஷ்காம கர்மயோகா, சகாம கர்மயோகா, கர்ம காண்டா அப்படிங்கிறதெல்லாம் வந்து டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் யோகா. வரப்போற சாப்டர்கள்ல வந்து நம்ம நல்லா அதை என்னன்னு விரிவாக பார்ப்போம். அப்ப நம்ம என்ன பண்ணணும், நியதம் குரு கர்ம, நித்தமும் நமக்கு என்ன விதிக்கப்பட்டிருக்கிற கடமையோ அதை சரிவர செய்து கொண்டே இருக்க வேண்டும், கிருஷ்ண உணர்வோட செய்து கொண்டே இருக்க வேண்டும். அடுத்தது கர்ம காண்டம், கர்ம யோகா. இதெல்லாம் என்ன அப்படின்னா, கர்ம காண்டம் அப்படின்னா ஏதாவது உன்னை நினைச்சு அதை அடையணும்னு நினைச்சு முயற்சிகள் செய்து அதுக்காக வேண்டது. சோ அந்த பலநோக்கு செயல்களுக்காக முயற்சிகள் செய்து கொண்டே இருப்பதான் கர்ம காண்டா. இது வந்து ரஜோகுணத்துல இருக்கிறவங்க தான் இந்த மாதிரி. நம்ம எல்லார்கிட்டயுமே 3 குணமுமே இருக்குது. அது என்னன்னு நம்ம இந்த சாப்டர்ல நம்ம பார்ப்போம். அப்போ நீங்க புரிஞ்சுக்குவீங்க. சோ 4வது என்ன, எடுத்துக்காட்டாக வாழுங்கள். சோ மன்னன் எவ்வழி, மக்கள் அவ்வழி. சோ மன்னன் மக்கள் வந்து எப்படி நடந்துக்கணும் அப்படின்னு மன்னன் நினைக்கிறாரோ அதை வந்து மன்னன் நடந்து காமிக்கணும். நம்ம கூட வீட்டுல வந்து நம்ம குழந்தைகள் வந்து எப்படி நடந்துக்கணும், எப்படி பேசணும், பெரியவங்க கிட்ட எப்படி எல்லாம் இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோமோ அதை வந்து அவங்களுக்கு எடுத்து சொல்லக்கூடாது. நம்ம வந்து நடந்து காமிக்கணும். நடந்து காமிச்சா அது வந்து அவங்க மனசுல நல்லா பதிஞ்சிரும். சோ எடுத்துக்காட்டாக வழி நடத்துங்கள். யத் யத் ஆசரதி சிரேஷ்டஸ் அப்படிங்கிறாங்க. அப்படின்னு பகவான் சொல்றாரு. மிகப்பெரிய எதிரி யாரு, நமக்கு மிகப்பெரிய எதிரி யாரு அப்படின்னா மோகம். சோ அந்த மோகம் தான் அது நமக்கு தான் வந்து இக வைரினம். அதுதான் நமக்கு வந்து மிகப்பெரிய வைரி, எதிரி. வைரினா எதிரி அப்படின்னு சொல்றாரு. இதனுடைய விளக்கங்கள் எல்லாம் இப்ப பார்க்கலாம். இப்போ நம்முடைய புலன்கள், 5 புலன்கள் என்னென்ன, கண் இருக்கு, மூக்கு இருக்கு, காது இருக்கு, கை இருக்கு, வாய் இருக்கு. சோ இந்த மாதிரி புலன்கள் எல்லாமே வந்து யார் வந்து கட்டுப்படுத்துவா, மனம். மனம் என்ன சொல்கிறதோ அது. சோ மனத்தை வந்து யார் கட்டுப்படுத்துறது, நுண்ணறிவு. சோ இது யாரு, இது வந்து ஆத்மா. சோ இந்த ஆத்மாக்கு வந்து எந்த வேலையுமே இல்லை. ஆத்மா வந்து எந்த செயலையும் செய்ய தூண்டுவது இல்லை. அப்ப நம்ம எப்படி செயல்கள் எல்லாம் செய்கிறோம் அப்படின்னா, நம்முடைய ஆசை, நம்முடைய ஆசையினால் மனம் தூண்டப்பட்டு புலன்கள் வந்து அதுக்கு ஹெல்ப் பண்றது. சோ இங்க பாருங்க, ஒவ்வொரு புலன்களும் வந்து எப்படியெல்லாம் வந்து நம்மை வந்து
நல்ல செயல்களும் தீய செயல்களும் செய்ய தூண்டுவனவாய் இருக்கின்றன. அப்படி செய்ய தூண்டும் போது நம்முடைய மனம் அப்படிங்கிற கடிவாளம் யார்னால கட்டுப்படுத்தப்பட வேண்டும்? அறிவினால் கட்டுப்படுத்தப்பட வேண்டும். அப்படி கட்டுப்படுத்தலைன்னா நம்ம மனம் போன போக்கில் செயல்பட்டால் நாம் பாவம் செய்தவர்களாக ஆகிவிடுவோம். சோ அததான் இத புலன்களை எல்லாம் கட்டுக்குள்ள வைத்திருக்கிறவர்கள் தான் ஆச்சாரியர்கள். சோ அவங்கெல்லாம் கோ சுவாமிகள். கோ அப்படின்னா புலன்கள். அந்த புலன்களை எல்லாம் அவங்க கட்டுக்குள்ள வச்சிருக்காங்க. அவங்க சொன்னபடிதான், அவங்க மனசு என்ன சொல்லுதோ அதுபடிதான் புலன்கள் செய்யும். பார்க்க கூடாதுன்னா பார்க்க கூடாது, சாப்பிடக்கூடாதுன்னா சாப்பிடக்கூடாது. சோ அந்த மாதிரி வச்சிருக்காங்க. நம்ம எல்லாம் யாரு? புலன்கள் என்ன சொல்கிறதோ, நமக்கு டேஸ்டா சாப்பிடணும், நமக்கு சினிமா பார்க்கணும். சோ என்னெல்லாம் நம்ம புலன்கள் என்னெல்லாம் ஆசைப்படுதோ அதை எல்லாமே நம்ம செய்வோம். அப்ப நம்ம எல்லாம் யாரு அப்படின்னா கோதாசன். சோ கோ புலன்களுக்கு நம்ம தாசனாக இருக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த ஸ்டேஜில் இருந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமா விலகி நம்ம புலன்களை நம்ம கட்டுக்குள் வைத்து கொண்டு வர நம்ம ட்ரை பண்ணணும். இப்போ இந்த இதுல பிக்சர்ல நம்ம என்ன பாக்குறோம் அப்படின்னா துரத்தல், அப்புறம் செயல்கள் செய்தல். சோ அர்ஜுனர் கேக்குறாரு. இந்த 2 ஸ்லோகத்தையும் நான் படிச்சிடுறேன், அதுக்கப்புறமா நான் விளக்கம் சொல்றேன். अर्जुन उवाच ज्यायसि सेत्कर्मणस्ते मदा बुद्धिर्जनार्दन तत्किं कर्मणि कोरे मां नियोजयसि केशव व्यामिश्रेणेव वाक्येन बुद्धिं मोहयसीव मे तदेकं पद निश्चित्य ஏன ஸ்ரேயோகமாப்னுயாம். இந்த 2 ஸ்லோகத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டா, அர்ஜுனர் கேட்கிறாரு, ஜனார்தனரே, கேசவனே, அறிவு பலநோக்கு கர்மங்களை விட சிறந்ததுன்னு சொல்றீங்க. பலநோக்கு கர்மங்கள் அப்படின்னா என்ன அப்படின்னா, பகவான் கிட்ட ஏதாவது போய் நம்ம ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு இது நடந்தா நான் இது செய்யறேன் அப்படின்னு ஏதாவது ஒரு பலனை வேண்டி நம்ம செய்யறோம் பாத்தீங்களா, செயல்கள் செய்யறோம் இல்லையா, அதுதான் பலநோக்கு கர்மங்கள். மாதாஜி என்னோட ஃபேஸ் தெரியறதா? தெரியுது மாதாஜி. ஓகே, தேங்க்யூ. பலநோக்கு செயல்கள் அப்படிங்கிறது எதையாவது நினைச்சுக்கிட்டு அதை அடைவதற்கு முயற்சிகள் செய்யறோம். அதுக்கு பகவான் கிட்ட வேற போய் ஹெல்ப் கேட்கிறோம், அவர்கிட்ட வேண்டுகிறோம். சரிங்களா? சோ அந்த மாதிரி பலநோக்கு செயல்களை விட எது உயர்ந்தது அப்படின்னு சொல்றாங்க? அறிவு உயர்ந்தது அப்படின்னு சொல்றீங்க. அப்படிப்பட்டா நீங்க என்ன சொல்றீங்க? என்னை எதுக்கு கோரமான போர் தொழிலை செய்ய சொல்கிறீர்கள் அப்படின்னு கேக்குறாரு. இந்த போர் தொழில் அப்படிங்கிறது கோரமான போர் தொழில். நிறைய பேரை கொல்ல வேண்டி இருக்கும். அதுல நிறைய கைகால் உடைஞ்சு போயிருக்கும். நிறைய பேருக்கு உயிரை விட்டுருப்பாங்க. நிறைய அனிமல்ஸ் எல்லாம் இறந்து போகும். அப்படிப்பட்ட கோரமான போர் தொழிலை என்னை எதுக்காக செய்ய சொல்கிறீர்கள்? ஏன் என்னை பலவந்தமாக ஈடுபடுத்துகிறீர்கள்? என்னை எதுக்கு கம்பல் பண்றீங்க? போர் செய் அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு இரு வழிகளை ஒரே போல கூறும் உமது உரையால் எனது அறிவு பேதலிக்கிறது. துறந்து விடு அப்படின்னு சொல்றீங்க, துறவியாகு அப்படின்னு சொல்றீங்க, செயல்கள் செய் அப்படின்னு சொல்றீங்க. சோ இந்த மாதிரி நீங்க சொல்றதுனால எனக்கு ரொம்ப என்னுடைய அறிவு பேதலித்து போயிருக்கிறது. எனக்கு எது நன்மையானது என்று முடிவாக கூறுவீராக. சோ துறவியாகுன்னு சொல்றீங்க, செயல்கள் செய் சொல்றீங்க. எப்படி ஆஞ்சநேயர் செயல்கள் செய்தாரு ஸ்ரீராமருக்காக, அந்த மாதிரி. சோ செயல்கள் செய்யன்னு சொல்றீங்க. இதுல நான் எதை செய்யறது? ஏதாவது ஒண்ணு எனக்கு எது ரொம்ப நன்மை அப்படிங்கறத சொல்லுங்க அப்படின்னு நினைச்சு கேட்கிறாரு. இவர் நம்மள மாதிரியே அவரும் கன்ஃபியூஸ் ஆயிட்டாரு போல இருக்குது. அதனாலதான் அந்த மாதிரி கேட்கிறாரு. ஆனா பகவான் என்ன சொல்றாரு? துரத்தல் அப்படிங்கிறது செயல்கள் செய்யும் போது அதில் வருகின்ற பலன்கள் இதை துறக்கணும்னு சொல்றாரு. அந்த ரிசல்ட்ஸ், அந்த ஃப்ரூட்ஸ், அததான் துறக்க சொல்றாரு. துறவியாகு அப்படின்னு சொல்லல பகவான். துரத்தல் அப்படின்னா செயல்களின் பலன்களை தியாகம் செய்தல், அதுதான் துரத்தல்.
இந்த மாதிரி போய் காட்டுல உட்கார்ந்து தவம் செய்வது கிடையாது. அப்போ நம்ம எல்லாம் என்ன நினைச்சுக்கிட்டோம், துரத்தல் அப்படின்னா தியாகம் செய் அப்படின்னா நம்ம வந்து போய் சாண்டிங் பண்றேன்னு சொல்லிட்டு ஜபமாலை எடுத்துட்டு வீட்டுல காலையில யாருக்கும் ஒரு காஃபி போட்டு கொடுக்காம ஒரு சமைக்காம நான் வந்து ஜபமாலை எடுத்துட்டு போய் ஜபம் பண்ண போறேன்னு உட்கார்ந்துட்டா அது ரொம்ப ரொம்ப தப்பு. அது அப்படி சொல்லவே கிடையாது. பகவானோ நம்முடைய ஆச்சாரியர்களோ அப்படி சொல்லல. நம்முடைய இல்லற கடமைகளை செய்து கொண்டே கிருஷ்ண உணர்வோடு செயல்பட வேண்டும். யார் யாருக்கு என்னென்ன கடமை இருக்குதோ அதை சரிவர கரெக்டா பர்ஃபெக்டா செய்யுங்க. ஆனா செய்யும் போது கிருஷ்ண உணர்வோட செய்யுங்க. அதுதான் வந்து செயல்களை செய்வது அப்படின்னு பகவான் வந்து இங்க சொல்றாரு. 3.6ல கர்மேந்திரியாணி சம்யம்ய யயாஸ்தே மனசா ஸ்மரன் இந்திரியார்த்தான் விமூடாத்மா மித்யாசார உச்யதே. புலன்களின் செயல்களை கட்டுப்படுத்தி அதே சமயம் புலனின்ப பொருள்களில் மனதை அலைவாய விடுபவன் தன்னையே முட்டாளாக்கிக் கொள்கிறான். அவன் போலி மனிதன் என்று அழைக்கப்படுகிறான். மித்யாசாரா அப்படின்னா போலி மனிதன் அப்படின்னு அர்த்தம். பிரிட்டண்டர்ஸ் அப்படின்னு அர்த்தம். அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா போலி மனிதர்கள் யார் அப்படின்னு பகவான் இங்க வந்து நம்மளுக்கு ஒரு டெபினிஷன் கொடுத்திருக்கிறாரு. சோ அவங்க வந்து புலன்களை செயல்களை கட்டுப்படுத்தி, இங்க பாரு கண்ணு நீ வந்து அங்க பார்க்காத, கை இதை செய்யாத அப்படின்னு அவங்க புலன்களை வந்து செயல்களை கட்டுப்படுத்துறாங்க. ஆனா புலனின்ப பொருள்களில் வந்து அவங்க மனசு வந்து எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த புலன்களின் பொருள்கள்ல தான் இருக்கு. சோ மனசை அவங்க கட்டுப்படுத்தல, வெறும் புலன்களின் செயல்களை மட்டும் கட்டுப்படுத்திருக்காங்க. இதை செய்யாத அதை செய்யாத அப்படின்னு கட்டுப்படுத்திட்டு இருக்காங்க. ஆனா காவி ட்ரெஸ் போட்டிருக்காங்க, வெளிவேஷம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா மனசு ஃபுல்லா அவங்களுக்கு இந்த பௌதீக ஆசைகள் நிரம்பி இருக்கிறது. அவங்க வந்து தன்னைத்தானே வந்து முட்டாளாக்கி கொள்கிறார்கள். அவங்க வந்து என்ன சொல்றது, அவங்களுக்கு ஞானம் இருக்கலாம், ஆனா அந்த ஞானத்தினால யாருக்கும் எந்த பிரயோஜனமும் கிடையாது. சோ அப்படிப்பட்டவர்கள் வந்து போலி மனிதர்கள் அப்படின்னு வந்து இங்க பகவான் வந்து சொல்றாரு. சோ இந்த படத்துல யார பாக்குறீங்க அப்படின்னா பரத முனிவரை பாக்குறீங்க. இந்த ஸ்டோரி என்ன அப்படின்னு இன்னைக்கு சொல்றாங்களா எனக்கு தெரியல. ஹேமலதா மாதாஜி இந்த செஷனுடைய எண்ட்ல வந்து உங்களுக்கு இந்த ஸ்டோரியை சொல்லுவாங்க. 3.9 and 3.11ல பகவான் என்ன சொல்றாரு அப்படிங்கறத பார்க்கலாம். யக்ஞார்த்தாத் கர்மணோ யந்த்ர லோகோயம் கர்ம பந்தன ததர்த்தம் கர்ம கௌந்தேய முக்த சங்க சமாசர. தேவான் பாவயதானேன தேவா பாவயந்துவ பரஸ்பரம் பாவயந்த ஸ்ரேய பரமவாப்ஸ்யத. இந்த 2 ஸ்லோகங்களும் என்ன சொல்கிறதுன்னு பார்க்கலாம். விஷ்ணுவிற்கு அர்ப்பணிக்கப்படும் செயல்கள் நிறைவேற்றப்படலாம். மற்ற செயல்கள் இந்த பௌதீக உலகத்தோடு பந்தப்படுத்துபவை. எனவே குந்தியின் மகனே, உனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை அவரது திருப்திக்காக செய். இவ்விதமாக நீ எப்போதும் பந்தத்திலிருந்து விடுபட்டு வாழ்வாய். நம்ம ஏன் கஷ்டப்படுறோம் இந்த உலகத்துக்கு வந்து? இந்த பௌதீக ஜட உலகத்துல நம்ம வந்து பந்தப்பட்டு இருக்கிறோம். நம்ம வந்து ஒரு கனெக்ஷன் உருவாயிடுச்சு இந்த ஜட இயற்கைக்கும் நமக்கும். எப்ப நம்ம வந்து இந்த பூமியில பிறந்து விழுந்தோமோ அப்பவே இந்த பௌதீகத்தோட நம்மளுக்கு ஒரு கனெக்ஷன் ஏற்பட்டுருச்சு. அந்த கனெக்ஷன்னால அந்த பௌதீக ஜட இயற்கை நம்ம மேல வந்து 3 குணங்களை நம்ம மேல பாய்ச்சி கொண்டே இருக்கிறது. அந்த 3 குணங்கள்ல நம்ம செயல்படுகிறதுனால நம்ம நிறைய செயல்கள், நல்ல செயல்கள் கெட்ட செயல்கள் ரெண்டுமே செய்கிறோம். அந்த செயல்கள் செய்கிறதுனால நம்ம வந்து இங்க இந்த உலகத்தோட பந்தப்பட்டு விடுகிறோம். சோ அந்த மாதிரி பந்தப்படுத்தினா என்ன அப்படின்னா நம்ம மறுபடியும் பிறவி எடுக்க வேண்டும், மறுபடியும் இறக்க வேண்டும், பிறக்க வேண்டும், இறக்க வேண்டும். சோ இந்த ராட்டினம் மாதிரி இந்த புனரபி ஜனனம் புனரபி மரணம் அப்படிங்கிற இந்த சைக்கிள்ல நம்ம மாட்டிக்குவோம். சோ இந்த பந்தத்திலிருந்து எப்படி விடுபடுவது அப்படின்னா, குந்தியின் மகனே, உனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை, உனக்கு என்ன கடமை நீ போர் செய்யணும். சோ உனக்கு சத்திரியர்கள் போர் செய்ய வேண்டும். அந்த மாதிரி செய்யும் போது அதை பகவான் பேரை சொல்லி செய்யி, அவருடைய திருப்திக்காக செய்யி. பகவானே, உங்களுடைய சொல்படி நான் செய்கிறேன், நீங்க சொல்லிட்டீங்க நான் செய்யறேன்,
இதுக்கும் எனக்கும் வந்து எதுவும் கிடையாது. நான் உங்களுடைய சீடன், நீங்க சொல்றத செய்ய வேண்டியது என்னுடைய கடமை அப்படிங்கிற எண்ணத்தோட அந்த பாவனையோட நம்ம வந்து செய்கின்றோம் அப்படின்னா இந்த பந்தத்திலிருந்து நாம வந்து விடுபட்டு விடுவோம். நம்ம இப்பவே நம்ம இல்லறத்துல இருக்கிறோம், நம்ம இன்னைக்கு வந்து வீடெல்லாம் கிளீன் பண்றோம் அப்படின்னா பகவான் இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு வர போறார். அவருக்காக நான் இந்த மாதாஜி பேக்ரவுண்ட் நாய்ஸ் ஏதோ வருதுங்க. கிருஷ்ணா, கோதை மாதாஜி மியூட் பண்ணிட்டேன் மாதாஜி. ஓகே ஓகே, தேங்க்யூ. சோ இல்லறத்துல இருக்கிற நம்ம வீடு கிளீன் பண்றோம், மார்க்கெட்டுக்கு போறோம், காய்கறி வாங்க வந்து சமைக்கிறோம், அப்படி எல்லாம் செய்யும் போது பகவானை நினைத்து கொண்டே செய்ய வேண்டும். பகவானே, நல்ல காய்கறிகளா இன்னைக்கு நான் உங்களுக்கு வாங்க போறேன், நல்ல பழங்களா வாங்கிட்டு வர போறேன், நான் உங்களுக்கு வந்து இந்த டிஷ்ஷை வந்து நான் உங்களுக்கு சமைச்சு உங்களுக்கு ஆஃபர் பண்ண போறேன் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அந்த பாவனையில சமைச்சு அவருக்கு பரிமாறி நாம் பிரசாதமாக உண்ண வேண்டும். சோ நம்ம வீடை கிளீன் பண்றோம்னா கிருஷ்ணர் இன்னைக்கு வர போறார், அதுவும் குட்டி கிருஷ்ணர் தவழ்ந்து வீடுக்குள்ள சுத்துவார் அப்படின்னு சொல்லிட்டு மூளை முடுக்கு எல்லாமே வந்து நம்ம கிளீனா வச்சு அந்த தூப தீபங்கள்லாம் காட்டி பகவானே வாங்க அப்படின்னு அந்த பாவனையோட நம்ம செய்யணும். சோ நம்முடைய கடமைகளை பகவான் நினைச்சுக்கிட்டு அவருக்கு அர்ப்பணிச்சு செய்யும் போது நம் செய்கின்ற செயல்களில் ஏற்படுகின்ற பாவ விளைவுகளோ புண்ணிய விளைவுகள் நமக்கு நல்லது அப்படின்னு நினைச்சோம் அப்படின்னா அது தப்பு. புண்ணியத்தினால நம்மளுக்கு என்ன ஆகும் அப்படின்னா நம்ம மறுபடியும் அந்த புண்ணியத்தை அனுபவிக்க நம்ம இந்த பிறவி எடுத்து இந்த பௌதிக உலகத்திற்கு வர வேண்டி இருக்கும். சோ அந்த புண்ணியமும் வேண்டாம், பாவமும் வேண்டாம். அப்போ பகவானுக்கு அந்த விளைவுகளை எல்லாம், அந்த ஃப்ரூட்ஸ், அந்த ரிசல்ட்ஸ் எல்லாமே அர்ப்பணிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து இந்த பந்தத்திலிருந்து விடுபட்டு விடுவோம். நம்ம எந்த யக்னங்கள் செய்த கணபதி வீடு பால் காய்ச்சும் போது கணபதி ஹோமம் பண்றோம், அந்த கணபதி ஹோமம் வந்து யாருக்கு போய் சேரும், அந்த யக்னத்தின் பலன்கள் அப்படின்னா பகவான் விஷ்ணுவுக்கு தான் போய் சேரும். யக்னோவை விஷ்ணு அப்படின்னுவாங்க, யக்னமே விஷ்ணு, விஷ்ணுவே யக்னம். சோ பகவான் யாருக்கு எந்த யக்னங்கள் செய்தாலுமே அந்த பலன்கள் வந்து பகவான் நாராயணரை, விஷ்ணுவை தான் போய் சேரும் அப்படிங்கிறத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அடுத்த ஸ்லோகம் என்ன சொல்றது அப்படின்னா, அந்த மாதிரி யாகங்கள் எல்லாம் செய்கின்றோம் இல்லைங்களா, இப்போ பகவான் வந்து தேவர்கள் யார் அப்படின்னா பகவான், நம்ம எப்படி பகவான் கிட்ட இருந்து பிரிஞ்சு வந்தோம் பார்ட்ஸ் அண்ட் பார்சல்ஸ், அதே மாதிரிதான் இந்த தேவர்கள் நம்மளை விட சக்தி வாய்ந்தவர்கள். இவங்களும் வந்து பகவான் கிட்ட இருந்து வந்தவர்கள் தான், பகவானுடைய பார்ட்ஸ் தான். சோ இவருக்கு இந்த தேவர்களுக்கு வந்து பகவான் வந்து ஒரு டிபார்ட்மெண்டா கொடுத்திருக்கிறாரு. நீ வந்து வருணன், நீ மலைய பார்த்துக்கோ, அப்புறம் வந்து நீ வந்து காற்றை பார்த்துக்கோ, நீ வந்து இதை பார்த்துக்கோ, ஒரு டிபார்ட்மெண்டா பிரிச்சு கொடுத்திருக்கிறாரு. சோ அந்த மாதிரி தேவர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த தேவர்களை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அவங்கதான் வந்து மழையை கொடுக்கக்கூடியவர்கள், சூரிய ஒளியை கொடுக்கக்கூடியவர்கள், காற்றை கொடுக்கக்கூடியவர்கள். இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் வந்து இயற்கை செல்வங்களை வாரி வாரி வழங்குகிறார்கள் பகவானுடைய ஆணைப்படி. சோ இதையெல்லாம் வச்சு நீங்க சந்தோஷமா இருங்க அப்படின்னு வந்து பகவான் சொல்லியிருக்கிறாரு. சோ இவங்க வந்து நம்மளுக்கு அந்த இயற்கை செல்வங்களை வாரி வழங்குறாங்க. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் பதிலுக்கு அப்படின்னா, யக்னங்கள் செய்து அவர்களை மகிழ்விக்க வேண்டும். சோ நம்ம செய்கின்ற யாகங்களால் வந்து அந்த தேவர்கள் வந்து மகிழ்ச்சி அடைகிறார்கள். மகிழ்ச்சி அடைகிறதுனால அவர்கள் மழையை தருகிறார்கள், வெயிலை தருகிறார்கள். சோ இந்த மாதிரி இயற்கை செல்வங்களை வந்து வாரி வழங்குவதனால தானிய உற்பத்தி, விவசாயம் செழிக்கிறது. சோ நம்ம வந்து உயிர்வாளிகள் எல்லாமே உயிர் வாழணும் அப்படின்னா சுவாசமும் உணவும் நம்மளுக்கு தேவை, இன்றியமையாதவை. சோ இதை இல்லாம நம்ம வந்து உயிர் வாழ முடியாது. சோ விவசாயம் செழிக்கிறது. சோ இந்த மாதிரி ஒரு ஒத்துழைப்பு, ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங், சோ இந்த மாதிரி இருக்கிறதுனால எல்லாருமே வந்து நலமுடன் வாழலாம் அப்படிங்கிறது பகவான் இந்த ஸ்லோகத்துல சொல்றாரு. இதுதான் யாக சக்கரம். இங்க பாருங்க, பகவான் வந்து லார்ட் பிரம்மருக்கு வந்து வேதங்களை எல்லாம் வந்து சொல்றாரு. சோ அந்த வேதங்களை எல்லாம் தொகுத்தவர், 4ஆக பிரித்து அதெல்லாம் பண்ணினவர் வந்து வேதவியாசர். வேதங்கள் வேற, பகவான் வேற இல்ல, ரெண்டுமே ஒண்ணுதான், வேதங்களே பகவான். சோ அந்த மாதிரி வேதம் என்ன சொல்கிறது அப்படின்னா,
4 பிரிவா பிரிச்சிருக்கு வர்ணசங்கரா அப்படின்னு. பிராமணர்கள், சத்திரியர்கள், வைசியர்கள், சூத்திரர்கள் அப்படின்னு பிரிச்சிருக்கு. அந்த 4 பேருக்கும் வந்து பிரிஸ்கிரைப்டு டியூட்டிஸ், விதிக்கப்பட்ட கடமைகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு நான் நேத்து சொன்னேன்னு நினைக்கிறேன். யாராவது ஒருத்தர் வந்து அன்மியூட் பண்ணிட்டு இந்த 4 பேத்துக்கும் என்னென்ன கடமைகள்னு நீங்க சொல்ல முடியுமா டிவோட்டிஸ்? ஹரே கிருஷ்ணா. பிராமணர்களுக்கு என்ன கடமை? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சொல்லுங்க சொல்லுங்க. வேதம் கற்றுக் கொடுக்கணும், அவங்க கரெக்ட் கரெக்ட். அடுத்தது வந்து சத்திரியர். சத்திரியர்களுக்கு என்ன கடமை? போர் பண்ணணும், பாதுகாத்தல். ஓகே, ப்ரொடெக்ஷன். ஓகே. நெக்ஸ்ட் வந்து வைசியர்கள், அவர்களுக்கு தானம் கொடுக்கிறது, வியாபாரம், விவசாயம். வெரி குட். அடுத்தது சத்திரியர்களுக்கு என்ன கடமை? சூத்திரர்களுக்கு இந்த 3 பேருக்கும் தேவையான உதவிகளை செய்வது, கடுமையான வேலைகளை எல்லாம் அதெல்லாம் செய்வது. சரிங்களா? அப்போ பிரிஸ்கிரைப். ரொம்ப தேங்க்ஸ் டிவோட்டிஸ், கரெக்டா சொல்லியிருக்கீங்க, நீங்க நல்லா கவனிச்சுட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது நல்லா தெரியுது. சோ இந்த 4 பேருக்குமே வந்து விதிக்கப்பட்ட கடமைகள் அப்படின்னு பிரிஸ்கிரைப்டு டியூட்டிஸ் இருக்கு. சோ அந்த கடமைகளை வந்து செய்யறாங்க. அந்த கடமைகளை செய்கிறதுனால அப்போ வந்து அவங்க வந்து யாகங்கள் செய்கிறார்கள். இப்போ வந்து பிராமணர்கள் எல்லாம் வந்து இங்க யாகங்கள் செய்கிறார்கள். அதனால வந்து தேவர்கள் மகிழ்ந்து அவங்க என்ன கொடுக்கறாங்க? மழையை கொடுக்கிறார்கள். மழையை கொடுக்கறதுனால் விவசாயம் செழிக்கிறது. சோ இந்த தானிய உற்பத்தி பெருகுகிறது. தானிய உற்பத்தி பெருகிறதுனால நம்மளுக்கு உணவு கிடைக்கிறது. சோ இந்த உணவை வந்து பகவானுக்கு படைத்து நாம் எடுத்துக்கொள்வதால் நாம வந்து பாவ விளைவுகளிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம். சோ பாவ விளைவுகள் எங்கிருந்து வந்துச்சு? நம்ம எத்தனையோ ஜென்மங்கள்ல நிறைய பாவங்கள் செய்து சேர்த்து வச்சிருக்கிறோம். இந்த உணவை எடுத்துக்கொள்வதால் நம்முடைய மனது, நம்முடைய உடல் திசுக்கள் இதில் எல்லாம் இருந்து பாவங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளை விட்டு விலகுகிறது. சோ நம்ம மனசு தூய்மை அடைய ஆரம்பிக்கிறது. அதனாலதான் வந்து பகவானுக்கு வந்து பிரசாதம் ஆஃபர் பண்ணிட்டு அதுக்கப்புறமா சாப்பிடுங்க அப்படின்னு சொல்றோம். நமக்கு இப்ப கோயிலுக்கு எல்லாம் போறோம், சில பேர் வந்து பிரசாதம் எல்லாம் கொடுத்தாங்கன்னா அதை வாங்கி சாப்பிடுறதுக்கு வந்து கொஞ்சம் தயங்குவாங்க. நம்ம இனிமேல் வந்து தயங்க வேண்டாம். ஏன்னா அது வந்து பகவானுடைய உச்சிஷ்டம். சோ அவருடைய கண்ணால பாக்குறதுனாலயே வந்து அந்த அவர் வந்து சாப்பிடுறாரு. சோ அவருடைய உச்சிஷ்டம்னா அவர் சாப்பிட்டது. அதை சாப்பிடுவதனால நம்முடைய மனதும் நம்முடைய உடலும் தூய்மை அடைகிறது. அதனால நீங்க வந்து எப்பவுமே வந்து அதை மிஸ் பண்ணாம கோயில் எல்லாம் கொடுக்கும் போது கண்டிப்பா வாங்கி அதை சாப்பிடணும். வீட்லயும் பகவானுக்கு ஆஃபர் பண்ணி அதை வந்து பிரசாதமா நம்ம வந்து எடுத்துக்கணும். இங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தா, ஜெய ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதாரா ஸ்ரீவாசாதி கௌரபக்த விருந்தா. சோ இது ஸ்ரீமத் பாகவதம் சொல்கிறது. என்ன சொல்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, இங்க பாருங்க, நம்ம டெய்லி சொல்ற ஹரே கிருஷ்ண மகாமந்திரம், ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. இதுதான் வந்து மகாமந்திரம். இத வந்து ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு இந்த கலியுகத்துக்கு கொடுத்த மிகப்பெரிய வரம் அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சத்திய யுகத்துல வந்து மிகப்பெரிய யாகங்கள் இதெல்லாம் செய்வாங்க பகவானை அடைவதற்காக. அப்படி ஒவ்வொரு யுகத்திற்கும் ஒவ்வொரு தர்மங்கள் இருந்தது. அடுத்தது வந்து கோயில் வழிபாடுகள் செய்யறது, இந்த மாதிரி எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் வந்து ரொம்ப பொருட்செலவு ஜாஸ்தி. நம்மனால வந்து அவங்களுக்கெல்லாம் வந்து 1,00,000 வருடங்கள் இருந்தது வாழ்நாள். நம்மளுக்கெல்லாம் வந்து வாழ்நாள் ரொம்ப கம்மி. சோ நம்மளால வந்து அந்த மாதிரி யாகங்கள், யக்னங்கள், கோயில் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்க முடியாது. சோ அதனால பகவான் என்ன பண்ணினாரு? ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு அவர் யாரும் இல்ல, சாட்சாத் வந்து கிருஷ்ணரே தான். சோ அவர் வந்து என்ன பண்ணாரு? இந்த கலியுக மக்கள் இந்த பகவானை அடைய வேண்டும் அப்படின்னா அவங்களுக்கு எளிமையாக ஏதாவது ஒண்ணு தரணும். ஏன்னா நம்ம வந்து குறைபாடுகள் நிறைந்தவர்கள். சோ வந்து நம்மளுக்கு வந்து செல்ஃப் ரியலைசேஷன், பகவானை பத்தி தெரிந்து கொள்ளணும் அப்படிங்கிற ஆர்வம் கொஞ்சம் கூட கிடையாது இந்த கலியுக மக்களுக்கு. அப்போ இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஏதாவது ஒண்ணு எளிமையாக கொடுத்து
அவங்களை பகவானிடம் அழைத்து செல்ல வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மிகப்பெரிய வரத்தை கொடுத்திருக்கிறார். எவ்வளவு எளிமையா இருக்கு பாருங்க. மத்த மந்திரங்கள் எல்லாம் ஒரு குரு உபதேசம் பண்ணிதான் நம்ம சொல்லணும். ஆனா இந்த மந்திரம் சொல்வதற்கு எந்த தடையுமே கிடையாது. நம்ம குளிக்கவே இல்லை அப்படின்னா கூட சொல்லலாம். பெண்கள் வீட்டுக்கு விளக்காகி இருக்கும் போது கூட சொல்லலாம். அந்த மாதிரி எந்த இதுவுமே கிடையாது. இந்த மந்திரம் சொல்லும் போது அந்த இடமே தூய்மை அடைந்து விடுகிறது. சோ அதனால இந்த மந்திரத்தை நீங்க யாருமே தயங்காம தாராளமா சொல்லலாம். அந்த மந்திரத்தை சொல்வதற்கு முன்னாடி இந்த பஞ்சதத்துவ மந்திரம் அப்படின்னு சொல்றோம். பஞ்சதத்துவ அப்படின்னா என்ன? இங்க பாருங்க 5 பேர் இருக்காங்க. இதுதான் சைத்தன்ய மகாபிரபு. அடுத்தது யாரு அப்படின்னு பார்த்தா நித்யானந்தர். இவங்க யாரு அப்படின்னா அத்வைதர். இவங்க கதாதரர். இவங்க ஸ்ரீவாசர். சரிங்களா? இந்த 5 பேரையும் நம்ம வேண்டி வணங்குகிறோம். எதுக்காக? நாங்க இந்த மகா மந்திரத்தை உச்சரிக்கும் போது ஏதாவது தவறுகள் ஏற்பட்டால் எங்களை மன்னித்து சமிக்க வேண்டும் அப்படின்னு நம்ம இவங்க கிட்ட கேட்டுக்கிறோம். ஏன்னா நம்ம அதை சொல்லும் போது ஏதாவது ஒரு வார்த்தை விட்டு விடலாம். நம்ம எப்படி சொல்லுவோம்னா ஃபாஸ்டா சொல்லுவோம். ஏன்னா நம்ம சில பேர் எல்லாம் 16 மாலை சொல்லுவாங்க, சில பேர் அதுக்கும் மேல சொல்லுவாங்க, சில பேர் 4 மாலை. அந்த மாதிரி சொல்லும் போது ஃபாஸ்டா நம்ம முடிக்கணும் அப்படிங்கறதுக்காக ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே அப்படின்னு சொல்லும் போது ஏதாவது ஒண்ணு விட்டு போகலாம். இல்லைன்னா ஏதாவது தப்பா உச்சரிச்சிடலாம். அந்த மாதிரி இருக்கும்போது அந்த அபராதம் நம்மளுக்கு ஏற்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வேண்டிக் கொண்டு இவங்க பஞ்சதத்துவ மந்திரம் சொல்லி கிருஷ்ண மந்திரம் சொல்கிறோம். இது நம்ம எப்படி சொல்லணும் அப்படிங்கிறது 6வது சாப்டர் வரும்போது உங்களுக்கு வீடியோ போடுவோம். நீங்க அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதாரா ஸ்ரீவாசாதி கௌரபக்த விருந்தா. இதுதான் பஞ்சதத்துவ மந்திரம். கீழே உள்ளது மகா மந்திரம். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. சோ இங்க ராம் ராம் அப்படி எல்லாம் சொல்லக்கூடாது. ஹரே அப்படிங்கிறது யாரை குறிக்கிறது அப்படின்னா ராதாராணி, ஸ்ரீமதி ராதாராணி அவர்களை குறிக்கிறது. கிருஷ்ணா அப்படிங்கிறது கிருஷ்ணரை குறிக்கிறது. ஹரே அப்படின்னு சொல்லும் போது கிருஷ்ணர் ரொம்ப சந்தோஷப்படுகிறார். கிருஷ்ணா அப்படின்னு சொல்லும் போது ராதாராணி, ஸ்ரீமதி ராதாராணி அவர்கள் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. 3.13 என்ன சொல்லுது அப்படின்னு பார்க்கலாம். யக்ன சிஷ்டானி சந்தோ முச்யந்தே சத்வ கில்பிஷை பஞ்சதே சேத்வகம் பாபா ஏ பசந்த்யாத்ம காரணாத். யாகத்தில் அர்ப்பணிக்கப்பட்ட உணவை உண்பதால் பகவானின் பக்தர்கள் எல்லா விதமான பாவங்களிலிருந்தும் விடுபடுகிறார்கள். தங்களது சுய புலனின்பத்திற்காக உணவு சமைப்பவர்கள் பாவத்தை உண்கிறார்கள். சோ இது பகவானுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட உணவு. அத நம்ம சாப்பிடும் போது நம்முடைய எல்லா பாவங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக நம்மை விட்டு விலகுகிறது. நம்ம முதலே சொன்னதுதான். சோ நம்ம கிளென்ஸ் ஆயிட்டே வர்றோம். நம்முடைய மனதும் உடலும் நம்முடைய திசுக்கள் எல்லாமே கிளென்ஸ் ஆயிட்டே வருது. நம்ம தவறு செய்பவர்களாக இருந்தாலும் இந்த உணவு நம்மை என்ன செய்யும் அப்படின்னா நம்மை தவறு செய்வதிலிருந்து தடுத்து விடும். கொஞ்சம் கொஞ்சமாக. இது ஜீம்பூபா அப்படின்னு மேஜிக் போடுற விஷயம் கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நம்பிக்கையோட ஃபெய்த் இருக்கும்போது நம்ம பகவான் நம்மளுக்கு எல்லா விதத்திலும் அவர் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுவாரு. சோ நம்முடைய மனசும் நம்முடைய உடலும் தூய்மையடைந்து கொண்டே வரும். ஆனா நம்ம என்ன பண்ணுவோம்? நம்மளுடைய நாவை திருப்திப்படுத்துவதற்காக நமக்காக நம்ம உணவு தயாரிப்போம். பகவானுக்கெல்லாம் படைக்கிறதே கிடையாது. சோ ஏதாவது ஒரு கல்கண்டோ, ஏதாவது ஒரு துளசியோ, ஒரு பழமோ, அவர் தான் சொல்லிட்டாரே, ஒரு துளசி இலையோ, ஒரு பழமோ, ஒரு டம்ளர் நீரோ எனக்கு கொடுத்தாலே போதும் அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு அதை வச்சுட்டு நம்ம இங்க ரொம்ப ரிச்சா ஃபுட் எல்லாம் செஞ்சு அதை சாப்பிடுறது அப்படிங்கிறது ரொம்ப தப்பான காரியம். நம்மனால என்ன முடியுமோ அதை பகவானுக்கு அர்ப்பணித்து அதை பிரசாதமாக நம்ம எடுத்துக்கொள்ளணும். சோ அப்படி பகவானுக்கு படைக்காம நம்மளுடைய புலனை திருப்திப்படுத்துவதற்காக நம்ம உணவு தயாரித்து சாப்பிடுவது பாவத்தை உண்பதற்கு சமம் அப்படின்னு இந்த ஸ்லோகம் சொல்கிறது. இந்த ஸ்லைடு நான் பின்னாடி கடைசி 42வது ஸ்லோகத்துல நான் உங்களுக்கு விளக்குறேன். 3.14 என்ன சொல்லுது அப்படின்னு பார்க்கலாம். அன்னாத் பவதி பூதானி பர்ஜன்யாத்ம சம்பவ
அத்னாத் பவதி பர்ஜன்யோ யக்ஞ கர்ம சமுத்பவக. மழையால் தோற்றுவிக்கப்படும் தானியங்களால் எல்லா ஜீவன்களின் உடல்களும் வாழ்கின்றன. யாகத்தால் மழையும் விதிக்கப்பட்ட கடமைகளால் யாகமும் உண்டாக்கப்படுகின்றன அப்படின்னு இங்க பகவான் சொல்றாரு. சோ மழையால் தோற்றுவிக்கப்படும் தானியங்கள், மழை பெய்கிறது, அதனால விவசாயம் செழிக்கிறது, தானிய உற்பத்தி பெருகுகிறது. சோ அப்ப எல்லா ஜீவராசிகளும் அந்த தானியங்களை உண்டு அவங்க வாழ்க்கை நடத்துகிறார்கள். சோ அப்ப எப்படி மழை வந்தது? யாகம் செய்ததனால், தேவர்களை நாம் திருப்திப்படுத்துவதற்காக யாகங்கள் செய்கிறோம். அதனால மகிழ்ச்சி அடைந்த தேவர்கள் மழையை தருகிறார்கள். சோ அந்த விதிக்கப்பட்ட கடமை, யாகம் செய்வது அப்படிங்கிறது விதிக்கப்பட்ட கடமை. யாருக்கு விதிக்கப்பட்ட கடமை? பிராமணர்களுக்கு விதிக்கப்பட்ட கடமை. சோ அந்த கடமைகளை செய்வதனால் யாகமும் உண்டாக்கப்படுகின்றன. சோ இப்ப யாகங்கள் நம்மனால செய்ய முடியுமா? டிவோட்டீஸ்? முடியாது இல்லைங்களா? அப்ப நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நமக்குன்னு கலியுகத்துக்குன்னு கொடுக்கப்பட்ட சங்கீர்த்தன யக்ஞம். சங்கீர்த்தன யக்ஞம்னா என்ன? பகவானுடைய நாமாக்களை பாடுவது. பகவான் வேற, அவருடைய நாமம் வேற கிடையாது. அவருடைய நாமமே பகவான். கிருஷ்ணா அப்படின்னு அவருடைய நாமத்தை சொன்னா கிருஷ்ணருக்கே சமம். கிருஷ்ணர் தான், சரிங்களா? அவருடைய அந்த ரூபம், சரிங்களா? அவருடைய நாமம் வேற கிடையாது, கிருஷ்ணர் வேற கிடையாது. சோ அவருடைய நாமங்களை சொல்லும் போது கிருஷ்ணா, கோவிந்தா, மாதவா, கேசவா அப்படின்னு அவரை சொல்லும் போது அவர் நம்ம குழந்தை நம்மளை கூப்பிடுறான் அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்படுவாரு. நம்ம அவரை நோக்கி ஒரு அடி எடுத்து வச்சோம் அப்படின்னா அவர் நம்மளை நோக்கி 10 அடி எடுத்து வைத்து வருவார். சோ என்ன செயல்கள் செய்தாலுமே அவரை நம்ம கூட்டாளியாக்கிக்கணும். நம்ம என்ன செயல்கள் செய்தாலுமே, எதை ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா கூட, நம்ம வீட்டுல எல்லாம் எந்த பண்டிகைகள் வந்தாலும் கூட ட்ரெஸ் எடுப்போம் இல்லைங்களா? ட்ரெஸ் எடுத்துட்டு வந்தோம்னா நம்ம என்ன பண்ணுவோம்? அது பகவான் கிட்ட வச்சு அதை இந்த காலர்ல எல்லாம் அதெல்லாம் மஞ்சள் எல்லாம் தடவி அதுக்கப்புறமா தான் நம்மளுக்கு எடுத்து கொடுப்பாங்க. இந்த பழக்கம் நம்மளுக்கு முதலிருந்தே இருக்கு இல்லைங்களா? நம்ம வீட்டுல எல்லாம் நம்ம பார்த்திருக்கோம் இல்லைங்களா? நம்ம வீட்டுல பாட்டி, தாத்தா, பெரியவங்க அந்த மாதிரி அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிதான் தீபாவளிக்கே புது ட்ரெஸ்ஸை நம்ம போடுவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி பழக்க வழக்கங்கள் எல்லாம் இருந்தது. அது கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே நம்ம இந்த மாடர்ன் லைஃபுக்கு மாறினதுக்கு அப்புறமா அது கொஞ்சம் கொஞ்சமா அப்படி மறைஞ்சுக்கிட்டே வருது. ஹரே கிருஷ்ணா. சோ வீட்டுல பாட்டி இருப்பாங்க. அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா, காலையில அரிசி பொறுக்கும் போது அந்த அரிசியை ராம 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 சொல்லிட்டே பொறுக்குவாங்க. இதே சாயந்தரமா பொறுக்கும் போது சிவா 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 சிவான்னு சொல்லிட்டே பொறுக்குவாங்க. சோ அப்ப என்ன செயல்கள் செய்தாலுமே பகவானே ஒரு கூட்டாளியா நம்ம சேர்த்துக்கணும். அப்புறம் கோயில்களுக்கு போகணும் அப்படின்னு நம்ம என்ன பண்ணுவோம்? பெரிய ஒரு திருப்பதிக்கு போறோம் அப்படின்னா வீட்டுல எல்லாருமே ஒரு உண்டியல் வச்சிருப்போம். அதுல காசு போட்டுக்கிட்டே வருவோம் இல்லைங்களா? கொண்டு போய் அங்க உண்டியல்ல சேர்க்கறதுக்காக. சோ ஒவ்வொரு நம்ம என்ன செயல்கள் செய்தாலுமே, ஒரு வீட்டுல ஒரு கல்யாணம் வருது அப்படின்னா பகவானை உங்களுடைய அருளாசியோட இந்த கல்யாணம் நடக்கணும், நீங்க எங்களை வழி நடத்தணும் அப்படின்னு காசை முடிஞ்சு வைப்பாங்க. இந்த மாதிரி எந்த ஒரு தொழில் ஆரம்பிக்கிறோமோ, என்ன செயல்கள் செய்தாலுமே, ஒரு குழந்தைய ஸ்கூல்ல சேர்க்கிறோமோ, சோ எந்த செய்தாலுமே பகவானை கூட சேர்த்துக்கிட்டு செய்யும் போது நம்ம அந்த செயல்கள் எல்லாமே வெற்றியாகத்தான் முடியும். சோ யாகத்தால் மழையும் விதிக்கப்பட்ட கடமைகளால் யாகமும் உண்டாக்கப்படுகின்றன. சோ இப்ப நான் என்ன சொல்ல வந்தேன் அப்படின்னா, சங்கீர்த்தன யக்ஞம் அப்படிங்கிற அதை நம்மளுக்கு மிகப்பெரிய வரமாக இந்த கலியுகத்துக்கு தந்திருக்கிறாரு. சோ அந்த சங்கீர்த்தன யக்ஞத்தை செய்வது யாகம் செய்வதற்கு சமம். சோ இவ்வளவு எளிமையாக நம்ம வீட்லயே உட்கார்ந்துகிட்டு எந்த பொருள் செலவும் செய்யாம, இந்த கொரோனா கோவிட் டைம்ல நம்ம எங்கேயுமே போக முடியாது. சோ வீட்டுல உட்கார்ந்துட்டு நம்ம ஜபம் பண்றது அப்படிங்கிறது ஒரு பெரிய வேலையே கிடையாது. பகவானை நினைச்சு அட்டென்டிவா சோ ஜபமாலையே நம்ம ஜபிக்கலாம். அது ஒரு யக்ஞத்திற்கு சமம். முன்மாதிரியாக இருங்கள் அப்படின்னு சொல்றாரு. இங்க பாருங்க, ஒரு அம்மா டக்கு, அதை தொடர்ந்து அந்த குட்டி டக்கெல்லாம் ஃபாலோ பண்ணி போய்கிட்டே இருக்கு. இந்த ஸ்லோகத்துல பகவான் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்க்கலாம். யத் யத் ஆசரதி ஸ்ரேஷ்டஸ் தத்தத் ஏவேதரோஜன யத் சயத் பிரமாணம் குருதே லோகஸ்தத் அனுவர்த்ததே
பெரிய மனிதன் எத்தகைய செயல்களை செய்கின்றானோ அதையே பொதுமக்களும் பின்பற்றுகின்றனர். தன் செயல்களால் எந்த தரத்தை அவன் உமை அமைத்து காட்டுகின்றானோ அதையே உலகம் முழுவதும் பின்பற்றுகிறது. இது உங்களுக்கு நான் சொல்லவே வேண்டியதில்லை, உங்களுக்கு நல்லாவே புரியும். சோ ஒரு மன்னர் மக்கள் எந்த மாதிரி நடந்துக்கணும், பொய் சொல்லாம இருக்கணும், திருடாம இருக்கணும், நல்ல கோயில்களுக்கெல்லாம் போகணும், தெய்வ பக்தியுடையவர்களாக இருக்கணும் அப்படின்னு ஒரு மன்னன் நினைச்சா அவன் அந்த மாதிரி நடந்து காமிக்கணும். அந்த மாதிரி நடந்து காமிக்கும் போது மன்னரே அப்படி செய்யறாரு, அத மக்களும் அதை ஃபாலோ பண்ணுவாங்க. சோ தன் செயல்களால் எந்த தரத்தை அவன் உண்மை அமைத்து காட்டுகின்றானோ அதையே உலகம் முழுவதும் பின்பற்றுகின்றது. ஆனா இந்த கலிகாலத்துல நம்ம நல்ல விஷயங்களை ஃபாலோ பண்றது கிடையாது. சோ எப்படியெல்லாம் யங்ஸ்டர்ஸ யூத்தை வேற மாதிரி டைவர்ட் பண்ணணும் அப்படின்னு தான் நம்முடைய ஊடகங்களும் திரைப்படங்களும் தவறாக வழிகாட்டி கொண்டிருக்கிறது. சோ அவங்களை திசை திருப்பணும் அப்படின்னா வீட்டுல இருக்கிற பெரியவர்கள் அவர்களை கொஞ்சம் கொஞ்சமா, உடனடியா எல்லாமே எப்பவுமே நடந்துராது. சோ கொஞ்சம் கொஞ்சமாக அவர்களை நம் பக்கம் திருப்புவதற்கு நம்ம முயற்சிகள் மேற்கொள்ளணும். முயற்சிகள் எப்படி மேற்கொள்ளணும், அவன் ஒரு மாலையாவது ஜபம் பண்ணணும் அப்படின்னு நினைச்சா நம்ம முதல்ல உட்கார்ந்து ஜபம் பண்ணணும், அவனுக்கு முன்னாடி உட்கார்ந்து. அந்த மாதிரிதான் நம்ம மாற்ற முடியும். ஆனா நம்மளே இப்போ சிகரெட் பிடிக்கிற அப்பா பையனை பார்த்து சிகரெட் பிடிக்க வேண்டாம் அப்படின்னு சொன்னா அவன் கேட்பானா? கேட்க மாட்டான். ஃபர்ஸ்ட் நீ நிறுத்துப்பா, அதுக்கப்புறம் நீ எனக்கு அட்வைஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவான். சோ அந்த மாதிரி நம்ம அவன் சொல்ற மாதிரி நடந்துக்க கூடாது. அவன் நம்ம செய்கிற செயல்களை எல்லாம் பார்த்து அவன் ஃபாலோ பண்ணணும். இப்ப வீட்லயே ஒரு குழந்தை இருக்குன்னு வச்சுக்கோங்க, தாத்தாவோட பெரிய செருப்பை போட்டுக்கிட்டு நடக்கும். ஏன்னா தாத்தா அந்த செருப்பை போட்டுக்கிட்டு நடக்கிறத பார்த்திருப்பான் அந்த குழந்தை. சோ 5 வயசு குழந்தை அந்த பெரிய செருப்பை போட்டு சொத்தக்காபத்தக்கான்னு நடக்கிறத நம்ம பார்த்திருப்போம். சோ இதுல இருந்து என்ன தெரியறது, ஆமா அப்படி நடக்கணும், நல்ல விதமா நடக்கணும் அப்படின்னு நம்ம அதை நடந்து காமிக்கணும். சோ அதுதான் இங்க சொல்றாங்க. இங்க நான் உங்களுக்கு ஒரு இது விரும்புறேன். ஒரு தடவை காந்திஜி காந்திஜியை பாக்குறதுக்காக ஒரு பேரண்ட்ஸ் அம்மாவும் அப்பாவும் ஒரு சின்ன குழந்தைய கூட்டிட்டு வந்தாங்க. அந்த குழந்தைய கூட்டிட்டு மகாத்மா காந்திக்கு எல்லாம் வணக்கம் சொல்லிட்டு அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த குழந்தை ரொம்ப ஸ்வீட்ஸ் எல்லாம் சாப்பிடுறான், இவன் பாருங்க பல்லெல்லாம் சொத்தை ஆயிடுச்சு, நாங்க என்ன சொன்னாலும் கேட்கவே மாட்டேங்கிறான், நீங்க காந்திஜி நீங்க கொஞ்சம் இவனுக்கு அறிவுரை சொல்லணும் அப்படின்னு வேண்டி கேட்டுக்கிட்டாங்க. காந்திஜி பார்த்தாரு. பார்த்துட்டு என்ன சொல்லிட்டாருன்னா, ஒரு 10 நாள் கழிச்சு வாங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. என்னடா இது, அறிவுரை சொல்ல சொன்னா 10 நாள் கழிச்சு வர சொல்றாரே, இதுக்கு எதுக்கு 10 நாள் அப்படின்னு அவங்க ஒரு மாதிரி யோசிச்சுக்கிட்டே கிளம்பி போயிட்டாங்க. ஆனாலும் விடல. 10 நாள் கழிச்சு மறுபடியும் வந்தாங்க. நம்மளா இருந்தா என்ன சொல்வோம், இதற்கு வேற வேலை இல்ல, அன்னைக்கே சொல்லி அனுப்ப வேண்டியது தானே அப்படின்னு நம்ம நினைச்சிருப்போம். ஆனா என்னமோ அவங்க மறுபடியும் திரும்ப வந்திருக்காங்க அந்த குழந்தைய கூட்டிட்டு. அப்ப காந்திஜி அந்த குழந்தைக்கு அறிவுரைகள் எல்லாம் சொன்னாராம். அந்த மாதிரி சாப்பிடக்கூடாது, அதனால என்ன அப்படிங்கறதெல்லாம் சொல்லியிருக்கிறாரு. அப்ப அந்த பேரண்ட்ஸ் கேக்குறாங்க, காந்திஜி இதை நீங்க 10 நாளைக்கு முன்னாடியே சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு கேட்கும்போது காந்திஜி என்ன சொன்னாராம், இல்ல 10 நாளுக்கு முன்னாடி அதை அவனுக்கு அறிவுரை சொல்லக்கூடிய தகுதி எனக்கு இல்லை. ஏன் அப்படின்னா நானே நிறைய ஸ்வீட் சாப்பிடுவேன். அப்போ நான் ஃபர்ஸ்ட் கண்ட்ரோல் பண்ணி நான் அதை நிப்பாட்டினாதான் எனக்கு தகுதி வரும். அப்பதான் நான் இன்னொருத்தருக்கு அறிவுரை சொல்ல முடியும் அப்படின்னு சொன்னாங்களா. சரி, இதான் பெரிய மனிதர்கள் என்பவர்கள் எப்பவுமே பெரிய மனிதர்கள் தான். சோ ஒருத்தருக்கு அறிவுரை சொல்வதற்கு முன்னாடி நமக்கு அந்த தகுதி இருக்கிறதா அப்படிங்கறத நம்ம யோசிச்சுக்கணும். அந்த தகுதியை நம்ம வளர்த்து கொள்ளணும் அப்படிங்கறது தான் இந்த ஸ்லோகத்தில். பிரக்ருதே கிரியமானானி உனை கர்மாணி சர்வசக அகங்கார விமூடாத்மா கர்த்தாகமதி மன்யதே. அகங்காரத்தினால் பாதிக்கப்பட்டு மயங்கிய ஆத்மா பௌதீக இயற்கையின் 3 குணங்களால் நடைபெறும் செயல்களுக்கு தன்னையே கர்த்தா என்று எண்ணிக்கொள்கிறான். சோ அகங்காரம் எங்கிருந்து வந்தது? அகங்காரம் நம்முடைய உடம்புல இந்த உடம்பு பஞ்சபூதங்களால் ஆனது. பஞ்சபூதங்கள் என்னன்னு தெரியும் இல்லைங்களா? நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். சோ இந்த பஞ்சபூதங்களால் ஆனது. சோ இந்த
பஞ்சபூதங்களால் ஆன இந்த உடம்பு வந்து என்னன்னு சொல்றோம்? சூட்சும உடல். அப்படின்னு இன்னொரு உடல் என்ன? ஸ்தூல உடல். நம்ம பாக்குறோம், கண்ணால பாக்குற இந்த உடல் வந்து ஸ்தூல உடல். அப்ப இன்னொரு உடல் இருக்கு, சூட்சும உடல். அது எதால ஆக்கப்பட்டது? மனம், புத்தி, அகங்காரம். சோ மைண்ட், இன்டெலிஜென்ஸ் அண்ட் ஃபால்ஸ் ஈகோ, இந்த மூணால் ஆக்கப்பட்டது சூட்சும உடல். அந்த அகங்காரம் என்ன செய்கிறது அப்படின்னு கேட்டா, அந்த அகங்காரத்தினால நம்முடைய இந்த ஆத்மா மயங்கி கிடக்கிறது. சோ நமக்கு எல்லாத்துக்குமே வந்து ஈகோ இருக்கு, சரிங்களா? பொய் அகங்காரம் இருக்கிறது, நான், எனது அப்படிங்கிற அந்த அகங்காரம் இருக்கு. சோ இந்த பௌதீக இயற்கை என்ன பண்ணுதுன்னு சொன்னேன் முதலே, 3 குணங்களை, இங்க பாருங்க, 3 லேடிஸ், 3 யுவதிகள், இவங்க வந்து 3 குணங்களுக்கு சமம். ஒண்ணு வந்து சத்துவ குணம், அது வந்து நல்ல குணம். அடுத்து வந்து ரஜோகுணம், இது வந்து என்ன சொல்றது, பலநோக்கு செயல் கருதி, பேராசை, ரொம்ப கோபம், அந்த மாதிரியான ரஜோகுணத்துக்கு சொல்லுவாங்க. அடுத்து வந்து தமோ குணம், ரொம்ப சோம்பேறி, அறியாமையாக இருக்கக்கூடிய குணம். இந்த 3 குணங்களுமே வந்து ஒருத்தருக்கு கண்டிப்பாக இருக்கும். இந்த பூமியில் எப்ப நம்ம பிறந்து இந்த மண்ணுல விழுந்தோமோ அப்பவே வந்து இந்த 3 குணங்களும், அப்ப பிறந்த உடனே நம்மளுக்கு தமோ குணம் ஜாஸ்தியா இருக்கும். எப்பவுமே தூங்கிட்டே இருப்போம் இல்லைங்களா, சோம்பேறியா, குழந்தையா. சோ அப்ப வந்து அந்த 3 குணங்களுமே நம்மளுக்கு இருக்கும். அந்த 3 குணங்களோட பர்சன்டேஜ் தான் மனிதர்களுக்கு மனிதர் வேரி ஆகும். ஒருத்தருக்கு சத்துவகுணம் ஜாஸ்தியா இருக்கும், இன்னொருத்தருக்கு ரஜோகுணம் ஜாஸ்தியா இருக்கும். சோ 3 குணங்களுமே ஒவ்வொருத்தருக்கும் இருக்கும். அந்த 3 குணங்களுடைய பர்சன்டேஜ் மட்டும் மனிதர்களுக்கு மனிதர் வேரி ஆகும். இந்த 3 குணங்களால நம்ம வந்து ஆட்டி படைக்கிறதுனால நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா செயல்கள் செய்கிறோம். ஆனால் அந்த செயல்களுக்கு நான் தான் காரணம் அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிறோம். ஆனா நாம செய்யற செயல்களுக்கு நாம் காரணம் அல்ல அப்படிங்கிறது பின்னாடி ஒரு சாப்டர்ல நீங்க வந்து விளக்கமா தெரிஞ்சுக்குவீங்க. அப்ப இப்ப வந்து சும்மா இந்த பேசிக் அவுட்லைன் மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. சோ இந்த அகங்காரத்தினால நம்ம பாதிக்கப்பட்டு நம்ம வந்து இந்த முக்குணங்கள்னால நம்ம தான் கர்த்தா, நான் தான் இதுக்கெல்லாம் காரணம் அப்படின்னு அந்த நினைப்போடவே நம்ம இருக்கிறோம். ஆனா அது தப்பு. ஸ்ரீ பகவானுவாச்ச காமயேச क्रोधयेस रजोगुणस मुद्भवः महाशनो महापाप्मा வித்யேனமிக வைரினம். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், அர்ஜுனா, காமமே இதற்கு காரணம். ரஜோகுணத்தில் உற்பத்தியாகி பின்னர் கோபமாக உருவெடுக்கும் இவ்வுலகின் எல்லாவற்றையும் அழிக்கும் பாவகரமான விரோதி. சோ முதலே நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, மக வைரினம் அப்படின்னு, மிக வைரினம் அப்படின்னு. சோ எது வந்து நமக்கு வைரி, யார் வந்து நமக்கு எதிரி அப்படின்னு பார்த்தா காமம், ஆசை. சோ இது எங்கிருந்து உற்பத்தி ஆகிறது அப்படின்னா ரஜோகுணத்திலிருந்து உற்பத்தி ஆகிறது. ரஜோகுணத்துல உற்பத்தியாகி ஆசை வந்து அந்த நம்மளுக்கு நம்ம ஆசைப்பட்ட பொருள் கிடைக்கல அப்படிங்கும் போது அது வந்து கோபமாக மாறி விடுகிறது. நம்ம இதை ஏற்கனவே ஒரு சைக்கிள்ல நம்ம பார்த்தோம். சோ இது வந்து கோபமாக மாறுகிறது. சோ இந்த கோபம் ஜாஸ்தி ஆகும் போது நம்ம என்ன பண்றோம் அப்படிங்கிறதே வந்து நம்மளுக்கு தெரியாது. இங்க பாருங்க, யாரு இந்த ராஜா அப்படின்னு பாருங்க. இந்த ராஜா வந்து பகவானோட சண்டை போடுறாரு, வில்ல வச்சுட்டு இருக்காரு. சோ ஸ்ரீராமர் கூட சண்டை போடுறாரு. சோ ராவணன். சோ அவருடைய கோபம் வந்து எப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லைங்களா. சோ கோபம் வந்துருச்சுன்னா புத்தி மழுங்கி போயிடும். தான் செய்வது தவறா, தர்மமா, அதர்மமா அப்படிங்கிற யோசனை எல்லாம் வரவே வராது. அவனுடைய காமம், ஆசை மட்டுமே. சோ அடுத்தவர்களுடைய மனைவியை தப்பாக பார்க்க கூடாது அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்லுது. இவர் தூக்கிட்டே போயிட்டாரு இல்லைங்களா சீதா தேவிங்கள. அவர் வந்து அது எவ்வளவு பெரிய தப்பு அப்படின்னு அவருடைய மனைவியான மண்டோதரி கூட சொல்றாங்க. ஆனா யார் என்ன சொன்னாலுமே வந்து அவருடைய காதுல எதுவுமே ஏறல. இது அதர்மம், இது செய்யக்கூடாது அப்படிங்கறதெல்லாம் வந்து யோசிக்கிற அந்த அறிவு இல்ல, அறிவு வேலை செய்யல. சோ இது வந்து என்னாச்சு, இலங்கையே அழிந்தது. சோ இது எல்லாவற்றையும் அழிக்கும் பாவகரமான விரோதி அப்படின்னு பகவான் சொல்றார். 36 and 38ல என்ன சொல்றாங்க அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அர்ஜுன உவாச்ச
அதகேன பிரயுக்தோயம் பாவம் சரதி பூருஷக அணிச்சன்னபிவாஷ்ணேய பலாதிவ நியோஜிதக. அதுக்கு பகவான் என்ன சொல்றாரு அப்படிங்கிறதையும் நாம பார்த்திடலாம். சாரி. தூமே நாவ்ரியதே பக்னீர் யதாதர்சோ மலேன ச யதோல்பேனாவ்ருதோ கர்ப்ப சதாதேனேதமாவ்ருதம். சோ இந்த ஸ்லோகம் என்ன சொல்கிறது அப்படின்னு பார்த்தா, அர்ஜுனர் கூறினார், விருஷ்ணி குலத்தவரே. அப்போ பகவான் எந்த குலத்தை சேர்ந்தவர்? விருஷ்ணி குலத்தை சேர்ந்தவர். சோ அவர் விருப்பம் இல்லாவிட்டாலும் கூட, இப்ப பாருங்க, இன்னும் அர்ஜுனர் விடவே இல்லை. விருப்பம் இல்லாவிட்டாலும் கூட பலவந்தமாக ஈடுபடுத்தப்படுவது போல ஒருவன் பாவ காரியங்களை செய்ய எதனால் தூண்டப்படுகிறான்? இப்போ அர்ஜுனருக்கு எது விருப்பமில்லை? போர் புரிவதில் விருப்பமில்லை. சோ அப்போ என்னை எதுக்கு பலவந்தமாக ஈடுபடுத்தப்படுகிறார்? சோ எது பலவந்தமா இந்த மாதிரி பாவ காரியங்களை செய்ய தூண்டுகிறது அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு பகவான் என்ன சொல்றாரு அப்படின்னா, எவ்வாறு நெருப்பு புகையாலும் கண்ணாடி தூசியாலும் கருப்பையாலும் மறைக்கப்பட்டுள்ளதோ அவ்வாறே காமத்தின் பல்வேறு நிலைகளினால் உயிர்வாளிகளும் மறைக்கப்பட்டுள்ளனர். சோ இதுக்கெல்லாம் காரணம் காமம். சோ அந்த காமம் 3 நிலைகள்ல சொல்றாங்க. அதனுடைய வேற வேற ஸ்டேஜஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, எவ்வாறு நெருப்பு புகையானது புகையாலும், இங்க பாருங்க நெருப்பு இருக்கு, அதை எது மறைச்சிருக்கு? இந்த புகை மறைச்சு இருக்கு. இதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ். இது மனித குலத்திற்கு உள்ள அந்த ஆசையின் அந்த ஸ்டேஜ்ன்னு சொல்லலாம். அடுத்து பாருங்க, கண்ணாடி தூசியினால மறைக்கப்பட்டிருக்கிறது. இது நம்ம கண்ணாடியில தூசி படிஞ்சிருந்தா நம்ம முகமே தெளிவாக தெரியாது. இது அனிமல் லைஃபுக்கு கம்பேர் பண்றாங்க. அடுத்தது இந்த கருப்பைக்குள்ள இருக்கு, இங்க ஒரே இருட்டா இருக்கும், அந்த குழந்தை மூவ் பண்ண கூட முடியாது. சோ ஒரு அடைபட்ட நிலை, சோ எதுவுமே பண்ண முடியாத நிலை. சோ இது மரங்களுடைய வாழ்க்கைக்கு உவமையாக சொல்கிறார்கள். இந்த நிலைமையில் நம்ம இந்த ஸ்டேஜ்ல நம்மளுடைய ஆசை இருந்தா பகவான் கிட்ட பக்தி செஞ்சு பக்தி தொண்டு செஞ்சு போறதற்கு நம்மளுக்கு சான்ஸ் கிடைக்கும். ஆனா நம்மளுடைய ஆசை இந்த நிலைமையிலோ இருந்தால் பகவானிடம் சென்று அடைவதற்கு நம்மளுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு இங்க பகவான் சொல்றாரு. இந்த 42ல இந்திரியாணி பராண்யாஹு இந்திரியேப்ய பரம் மனஹ மனசஸ்து பரா புத்திர் யோ புத்தே பரதஸ்து ச. செயலாற்றக்கூடிய புலன்கள் ஜட பொருள்களை விட உயர்ந்தவை, மனம் புலன்களை விட உயர்ந்தது, புத்தி மனதை விட. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மியூட் பண்ணிட்டேன் மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. செயலாற்றக்கூடிய புலன்கள் ஜட பொருள்களை விட உயர்ந்தவை, மனம் புலன்களை விட உயர்ந்தது, புத்தி மனதை விடவும் உயர்ந்தது, மேலும் அவனோ புத்தியை விட உயர்ந்தவன். சோ செயலாற்றக்கூடிய புலன்கள்னா நம்மளுக்கு தெரியும், 5 புலன்கள் இருக்கு, கைகள், கண்கள், இல்லைங்களா, 5 புலன்கள். இந்த புலன்களை விட ஜட பொருள்களை விட இந்த புலன்கள் ஜடப்பொருள்கள் அப்படின்னா என்ன? இந்த இயற்கையில் உள்ள பொருள்கள். சோ இதை விட நம்முடைய புலன்கள் உயர்ந்தது. இந்த புலன்களை விடவும் உயர்ந்தது எது அப்படின்னு பார்த்தா நம்மளுடைய மனசு. சோ இந்த மனசை விட உயர்ந்தது எது அப்படின்னு பார்த்தா புத்தி. அந்த புத்தியை விட உயர்ந்தது யார் அப்படின்னு பார்த்தா ஆத்மா, அவன் அப்படின்னு இங்க சொல்றாங்க. சோ ஆத்மாதான் புத்தியை விட உயர்ந்தவன் அப்படிங்கிறது நம்மளுக்கு இங்க தெரிய வருகிறது. அத சொல்ற அந்த ஸ்லைடு தான் நான் அப்புறமா சொல்றேன் அப்படின்னு உங்களுக்கு சொல்லியிருந்தேன். இதோ பாருங்க, இதுதான். உடல், அதை விட உயர்ந்தது புலன்கள், புலன்களை விட உயர்ந்தது மனம்,
மனத்தை விட உயர்ந்தது அறிவு, அறிவை விட உயர்ந்தது ஆத்மா அப்படிங்கிறத நம்ம இங்க இந்த ஸ்லோகத்தின் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சோ இந்த அத்தியாயம் இத்துடன் முடிவடைகிறது. சோ இந்த என்னெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா, துறப்பது சிறந்ததா செயல்படுவது சிறந்ததா அப்படின்னு அர்ஜுனர் குழம்பி போய் கேட்கிறாரு. துரத்தல் அப்படின்னா துறவி ஆகிறது கிடையாது அர்ஜுனா, நீ செயல்களின் பலன்களை துறக்க வேண்டும், பகவானுக்கு அர்ப்பணித்து விட வேண்டும். நீ போர் செய், ஆனா என்ன நினைச்சுக்கிட்டே செய், போரின் பலன்கள் என்னவாக இருந்தாலும் என்னை சேர்ந்து விடும். அப்ப நீ உனக்கு பாவ விளைவுகள் வராது அப்படின்னு சொல்றாரு. அடுத்தது என்ன சொல்றாரு அப்படின்னா, என்னென்ன கர்மாக்கள் இருக்கிறது அப்படின்னு சொல்றாரு. அடுத்தது ஒரே ஒரு நிமிஷம் மாதாஜி, சொல்லுங்க. நீங்க அந்த கதை சொல்ல ஆரம்பிங்க மாதாஜி, நான் இப்ப வந்துடுறேன். சரி, நான் இந்த லாஸ்ட் ஸ்லைடு நான் சொல்றேன், நீங்க அந்த கதையை சொல்லிட்டுருங்க. ஓகே. எல்லா டிவோட்டிஸ்க்கும் நமஸ்காரம். இன்னைக்கு நான் சூர்தாஸ் அவரை பத்தின கதையை சொல்றேன். மாதாஜி சொன்ன மாதிரி அந்த பரதர் முனியோடைய கதையை நாளைக்கு சொல்றேன். இந்த சூர்தாஸ் பிருந்தாவனத்திலேயாக்கும் அவர் பிறந்தார். அவர் அவருடைய அம்மா அப்பா ஒரு சாதாரண கூலி வேலை செஞ்சு குழப்ப இது பண்ணிட்டு இருக்கிறவா. அவளுக்கு ரொம்ப நாளா குழந்தையே இல்லாம இருந்தது. அப்போ அங்க இருக்கிற கிருஷ்ணர் கோவில்ல போயிட்டு, கடவுளே எனக்கு ஒரு குழந்தைய கொடு அப்படின்னுட்டு அவ வேண்டிண்டா. அப்போ அவளுக்கு ஒரு குழந்தை, ஆண் குழந்தை பிறந்தது. அவளுக்கு குழந்தை கிடைக்கிற சமயத்துல அவளுக்கு ரொம்ப வயசாயிடுது. அப்பயாக்கும் அவளுக்கு அந்த குழந்தை கிடைச்சது. அப்போ அந்த குழந்தைக்கு கண்ணு தெரியாம இருந்தது. அப்போ இவ்வளவு நாள் கழிஞ்சு ஒரு குழந்தை பிறந்ததே, அந்த குழந்தைக்கும் கண்ணும் தெரியலையேன்னுட்டு அவ ரொம்ப வேதனைப்பட்டா. ஆனா அவளுக்கு அதை நல்லபடியா பார்த்து வளர்க்கறதுக்கு அவளுக்கு வீட்டுல இருந்தா அப்புறம் சாப்பிட்றதுக்கு கஷ்டமாயிடும்னுட்டு அவ கிருஷ்ணருடைய கோவில்லையே அந்த குழந்தைய விட்டுட்டு இவ கூலி வேலை செய்யறதுக்கு போயிடுவா. அப்போ அந்த குழந்தை அந்த கிருஷ்ணர் கோவில்லையே வளர்ந்துட்டு இருந்தது. அங்க எல்லாரும் பஜனை பாடுவா, அதையெல்லாம் கேட்டுட்டு அது அங்கேயே இருந்தது. அந்த அந்த கேட்டு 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 அந்த பஜனை பாடுறதுல அதுக்கு பயங்கர ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்தது. அந்த சாதாரண ஒரு சங்கீதத்தை ரொம்ப இதுவா கத்துக்கிறவாளுக்கு கூட அந்த அளவுக்கு வருமானு தெரியல. அந்த அதுக்கு மேல இது கேள்வி ஞானத்திலேயே இதுக்கு நல்ல பாடத்துக்கு உண்டான அந்த கழிவு கிடைச்சது. அப்போ அங்க எல்லாரும் டோல், அதுக்கப்புறம் தம்புரா, அந்த மாதிரி ஜால்ரா, அந்த மாதிரி இதெல்லாம் வச்சுட்டு பஜனை பாடுவா. அப்போ இந்த குழந்தைக்கு அது மாதிரி ஏதாவது ஒண்ணு வச்சுட்டு பாடணும் அப்படின்னுட்டு அவ அப்பா கிட்டக்க எனக்கும் ஏதாவது வாங்கி கொடுங்கோ, தம்புரா வாங்கி கொடுங்கோ, நான் அதை வச்சுட்டு நானும் பாடுறேன் அவளை மாதிரி அப்படின்னுட்டு அது கேட்டுது. சரின்னு அவ அப்பாவும், அவளுக்கு அவ்வளவு வசதி இல்லை, இருந்தாலும் நம்ம குழந்தை கேட்கறதேன்னு சொல்லிட்டு அவ கஷ்டப்பட்டு ஒரு தம்புராவை வாங்கி கொடுத்தான். அப்ப அதை வச்சுட்டு அந்த பஜனையெல்லாம் பண்ணிட்டு கோவில்லையே அது இருக்கும். இவா வேலைக்கு போயிட்டு இருந்தா. அப்படி இருக்கும்போது இவாளுக்கு ரொம்ப வயசானதுனால கழிச்சுதானே குழந்தை பிறந்தது. அப்போ இவ சீக்கிரமாவே அவளுக்கு காலம் ஆயிட்டா. அப்படி இருக்கும்போது இந்த குழந்தைக்கு அப்போ ஒரு 15 வயசு தான் இருக்கும். அதுக்குள்ளேயே அவ காலம் ஆயிட்டா. அப்போ இந்த குழந்தை அந்த கோவில்லையே தான் இருக்கும். அப்போ அதுக்கு மத்தியானம் சாப்பிட்றதுக்கெல்லாம் இது பிக்ஷை இது பண்ணிட்டு எல்லாருக்கிட்டையும் கேட்டுண்டு இது பண்ணும், பாடிண்டு சாமியோடைய பாட்டை பாடிண்டே அது பிக்ஷை கேட்கும். அவ யாரானும் ஏதாவது சாப்பாடு போட்டா அந்த பாத்திரம் ஃபில் ஆனன்னு ஒரு மரத்தடியில போய் உட்காந்துட்டு அது சாப்பிட்டுட்டு அங்கேயே இழப்பாரிஞ்சுட்டு இருக்கும். அப்படி இருக்கும்போது ஒரு நாளைக்கு அந்த ஒரு ராஜாவுடைய குதிரை காணாம போயிடுறது.
அப்போ அந்த காவல் ஆள்கள் எல்லாம் அந்த குதிரையை தேடிட்டு வந்துட்டு இருக்கும்போது இந்த இவர் வந்து இந்த சூர்தாஸ் அந்த மரத்தடியில அவர் உட்கார்ந்துட்டு இருக்கிறத பார்த்துட்டு அவ நினைச்சுட்டா இவர் ஒரு பெரிய ஞானி போல இருக்கு, அவர்கிட்ட கேட்டா நம்மளுக்கு சீக்கிரமா அந்த குதிரை கிடைச்சிடும் அப்படின்னுட்டு அவர்கிட்டக்க போய் கேட்கிறா. இவருக்கு கண்ணு தெரியாது, அவருக்கு பெரிய இது இல்லலாம் என்ன சொல்லிட்டானா, ஞானின்னு சொல்றாளே, கடவுளே நான் உன்னை வந்து உன்னுடைய பாட்டுகள் எல்லாம் நான் பாடினேன், ஆனா எனக்கு சாப்பாடு கிடைக்கிறதுக்கு வேண்டி நான் பாடினேனே வழிய ஆத்மார்த்தமா நான் ஒரு நாளும் உன்னை நான் கூப்பிட்டதில்லை, என்னை இவாளெல்லாம் இப்ப ஞானின்னு சொல்றாளே, எனக்கு நீதான் அருள் புரியணும், எனக்கு எப்படியான இவாளுக்கு ஒரு ஞானின்னு சொன்னதுக்கு வேண்டியானும் உன்னோட அருளால நீ எனக்கு நீதான் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொன்னோடனே ஒரு அவர் மனசுக்குள்ள ஒரு அசரீரி மாதிரி வந்தது. அப்படி இருக்கும்போது அப்போ ஹலோ ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். அப்போ அவ என்ன பண்றா, அவரு வந்து அவருடைய மனசுல வந்து கடவுள் சொல்ற இந்த மாதிரி அவ கிட்டக்க சொல்லு, எதிர்த்தாப்புல இருக்கிற ஒரு காகம் இருக்கு, காக்கா, அது பறக்கிற திசைய பார்த்து போக சொல்லு, அங்க அவளுக்கு குதிரை கிடைக்கும் அப்படிங்கறத மனசுக்குள்ள சாமி சொல்ற. அப்ப அதே மாதிரி சூர்தாசன் சொல்றாரு அந்த காவலாளிகிட்ட. அப்ப அதை பார்த்துட்டு இவ அங்க போன உடனே அதே மாதிரி அவளுக்கு அங்க குதிரை கிடைச்சிடுது. அப்ப இவர்கிட்ட நன்றி சொல்லிட்டு உங்களை பத்தி நாங்க ராஜா கிட்ட சொல்றோம் அப்படின்னுட்டு சொல்றா. அப்போ அந்த நன்றியை எனக்கு சொல்ல வேண்டாம், கடவுள் கிட்டக்க நீங்க சொன்னா போதும் அப்படிங்கறத அவர் சொல்லிடுற. அப்படி இருக்கும்போது அவருக்கு ரொம்ப வேதனையாயிடுது, நம்ம இத்தனை நாளா நம்ம கடவுளுக்கு நினைக்காமலேயே நம்ம இப்படி இருந்துட்டோமே, எனக்கு ஒரு தெய்வமே எனக்கு ஒன்ன நினைக்கிறதுக்கு எனக்கு ஒரு நல்ல குருவை எனக்கு ஃபர்ஸ்ட் எனக்கு கொடு, அவர் மூலமா எனக்கு உன்னை எப்படி நினைக்கணுங்கிறது எனக்கு தெரிஞ்சுக்கணும், எனக்கு கத்துக்கணும், எனக்கு ஒரு நல்ல குருவை கொடு கடவுளே அப்படின்னுட்டு அவர் சொல்லிட்டு திருப்பி கோவிலுக்கு வந்தார். அப்படி அங்க உட்கார்ந்து இருக்கும்போது யாரோ 2 பேர் பேசிட்டு போறது அவர் காதுல விழருது. இந்த மாதிரி நாளைக்கு அந்த பெரிய குரு சுவாமிகள் வரப்போறார், அப்போ அவர் வரத்துக்குள்ள நம்ம இங்க எல்லாரும் ரெடி ஆயிடணும், காத்தாலோ இத்தனை மணிக்கு அப்படின்னுட்டு அவ சொல்லி பேசிட்டு இருக்கிறது கேட்டுரு. கேட்ட உடனே இவருக்கு பயங்கர சந்தோஷமாயிடுறது, ஆஹா நம்ம கேட்ட உடனே நமக்கு ஒரு குரு கிடைக்க போறார் அப்படின்னுட்டு இவர் என்ன பண்றாரு, காத்தால சீக்கிரம் எழுந்து ஸ்நானம் எல்லாம் பண்ணிட்டு அவர் எப்பவுமே அவருடைய அந்த தம்புரும் வச்சுட்டு அவர் கிருஷ்ணருடைய பஜனை எல்லாம் பாடிட்டு இருந்தார். அப்போ அந்த குருசுவாமி அவர் வரும்போது இவர் இந்த ரொம்ப அழகா நல்ல சுகமான ஒரு கானம் கேட்கறது, இது யார் பாடுறா அப்படின்னுட்டு அங்க இருக்கிறவாள்கிட்ட கேட்டபோது அவர் வந்து சூர்தாஸ், இந்த ஊர்ல தான் அவர் கண்ணு தெரியாது, பிக்ஷை வாங்கிட்டு இங்க காலம் ஓட்டிட்டு இருக்கார் அப்படின்னு சொன்னேன்னா, அப்படியா எனக்கு அவரை பார்க்கணும்னு சொல்லிட்டு இவர் அங்க அவர் பக்கத்துல போய் அவருடைய தோல்ல அப்படி தொட்டு நீ என் கூட என்னுடைய ஆசிரமத்துக்கு வரியா அப்படின்னுட்டு கேட்ட உடனே அவருக்கு அப்படியே புல்லரிச்சிடுது, நான் அதுக்கு வேண்டிதான் நான் காத்துட்டு இருக்கேன் சுவாமி, உங்க கூட உங்களுடைய சிஷ்யனா வரத்துக்கு தான் நான் இருக்கேன் அப்படின்னுட்டு அவர் சொல்றார். உடனே அந்த குரு கூடியே அவருடைய ஆசிரமத்துல போய் எப்படி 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 கடவுளை நினைக்கணும் அப்படிங்கிறது குரு சொல்லி கொடுத்த மாதிரியே அவர் அங்க இருந்து ட்ரைனிங் எல்லாம் எடுத்துட்டு அவருக்கு சித்தி கிடைக்கிறது, அவருக்கு ஞான திருஷ்டி கடவுள்ல பார்க்க முடியறது அவரால. அப்படி அவருடைய பாட்டு கீர்த்தனை எல்லாம் பாடிண்டு அவருடைய கடைசி காலத்துல கடவுளுடைய பாதாவிருந்தத்துல போய் அவர் சேர்ந்துடுறார். இதுதான் சூர்தாஸுடைய கதை. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, தேங்க்யூ வெரி மச். இந்த அத்தியாயத்தினுடைய சுருக்கம் அப்படிங்கறது நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். துரத்தல் அப்படின்னா துறவி ஆகிறது கிடையாது, செயல்களின் பலன்களை துரத்தல். அப்போ செயல்கள் செய்யும் போது பகவானை நினைத்து கொண்டே அந்த செயல்களை எல்லாம் பகவானுக்கு அர்ப்பணித்து விடுதல். ஸோ நிஷ்காம கர்மயோகா, ஞான யோகா அப்படிங்கறதெல்லாம் பத்தி பார்த்தோம். கர்ம காண்டம், கர்மயோகம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். ஸோ எடுத்துக்காட்டாக வழி நடத்துங்கள். ஸோ எப்படி நடக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோமோ அதுக்கு நம்ம வந்து சொல்லக்கூடாது, நடந்து காமிக்கணும். ஸோ மன்னன் எவ்வழி மக்கள் அவ்வழி அப்படிங்கிறதையும் பார்த்தோம். நமக்கு மிகப்பெரிய எதிரி யாரு அப்படின்னா நம்மளுடைய காமம் தான் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம், இக வைரினம் அப்படிங்கிறது. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ், இந்த செஷனுக்கு
நீங்க எல்லாருமே வந்து ஜாயின் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. நான் ஸ்டாப் ஷேர் பண்றேன். உங்களுக்கு ஏதாவது இந்த சாப்டர் சம்பந்தமா ஏதாவது டவுட் இருந்தா நீங்க கேட்கலாம். கோதை மாதாஜி ஆடிபிளா இல்லன்னு சொல்லிருக்கீங்க, சரியாயிடுச்சா? நான் அதை கவனிக்கல, சாரி. சரியாயிடுச்சு சரியாயிடுச்சு. இல்ல இல்ல மாதாஜி, இன்னும் அவங்க இன்னும் ஹேமலதா மாதாஜி எனக்கு போட்டாங்க ரிப்ளை. சரியாயிடுச்சு. ஓகே, தேங்க்யூ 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 மாதாஜி. எனக்கு ஒரு சந்தேகம் மாதாஜி. சொல்லுங்க மாதாஜி, சொல்லுங்க. 38வது ஸ்லோகத்துல நெருப்பு புகையாலும் கண்ணாடி தூசியாலும் கருப்பையாலும் மறைக்கப்பட்டுள்ளது, அது சொன்னீங்கல்ல மாதாஜி. சொல்லுங்க. அதுல வந்து கண்ணாடி வந்து விலங்கோடையும் அந்த கருப்பையில மறைச்சிருக்கு வந்து ஒரு மரத்தோடையும் கம்பேர் பண்றது எனக்கு புரியல, அந்த கான்செப்ட் புரியல மாதாஜி. நெருப்பு வந்து புகையினால மறைஞ்சிருக்கு, அது ஃபர்ஸ்ட் லெவல் ஆஃப் காமம், சரிங்களா? அந்த காமத்தை வந்து நம்மனால நீக்க முடியும். இப்போ ஒரு அனிமலா நம்ம பிறந்துட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்க, அடுத்த லெவல் கண்ணாடி வந்து தூசியால மறைக்கப்பட்டிருக்கிறது. சோ அது வந்து அனிமல் லைஃப்க்கு வந்து அவங்க கம்பேர் பண்றாங்க. அனிமல் யாராவது வந்து போய் பக்தி செலுத்த முடியுமா? மனித பிறவி கிடைத்தால் மட்டுமே நம்ம வந்து பக்தி செலுத்த முடியும். அப்போ அனிமல் எல்லாம் என்ன பண்ணும், அதுக்கு வந்து நல்லது எது தீயது எது அப்படின்னு தெரியாது. அதனால வந்து அதுகள் வந்து செய்கின்ற செயல்களினால் அது மீண்டும் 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 அந்த மிருக பிறவியே தான் அதுங்க வந்து எடுத்துக்கிட்டே இருக்கும், சரிங்களா? வெரி ரேர் தான், கோடானு கோடி, எத்தனையோ கோடிக்கு நடுவுலதான் வந்து ஏதோ ஒரு மிருகம் வந்து, ஃபார் எக்ஸாம்பிள் குருவாயூர்ல கேசவன் அப்படின்னு ஒரு யானை இருந்தது இல்லைங்களா? ஏகாதசிக்கு விரதம் இருப்பாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி ஏதாவது 1-2 தான் உலகத்துல, இந்த பிரபஞ்சத்திலேயே. சோ அந்த மிருகம் லைஃப் அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு பக்தி செய்வதற்கோ நம்மளுடைய பக்தி லெவல் அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போறதுக்கோ நம்மளால எலிவேட் ஆகிறதுக்கு சான்ஸ் இல்ல. நம்ம மறுபடியும் வந்து நம்ம மிருகங்களாக தான் பிறப்போம். அடுத்த லெவல் பாத்தீங்கன்னா இன்னும் மோசம், மரங்களுக்கு ஒப்பிடப்பட்டிருக்கிறார்கள். மரங்கள் பாவம், ஒண்ணுமே செய்ய முடியாது இல்லைங்களா? அதை வெட்டினாலும் சாய்த்தாலும் இன்னுமே பண்ண முடியாது. அது வந்து எப்படி இருக்கோ அதே நிலைமையில தான் வந்து இருக்க முடியுமே தவிர பக்தி செய்து நம்ம முன்னேறுவதற்கு வாய்ப்பே கிடையாது. சோ அந்த லெவல்ல நம்மளுடைய காமம் அந்த செகண்ட் லெவல் தேர்ட் லெவல்ல இருந்தா நம்மளுக்கு வந்து பக்தி செய்வதற்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கறது தான் விளக்குறாங்க. ஓகே மாதாஜி, அது புரியுது. ஆனா மனித பிறவில தானே நிறைய பாவங்களும் செய்யறோம், விலங்குகளோ மரங்களோ எதுவும் பாவமும் பண்றது இல்ல. ஆனா நம்மளுக்கு பகுத்து அறியக்கூடிய அந்த அறிவை பகவான் கொடுத்திருக்கிறார் இல்லைங்களா? நமக்கு ஆச்சாரியர்களை கொடுத்திருக்கிறார் இல்லைங்களா? சோ சாஸ்திரங்களை கொடுத்திருக்கிறாரு இல்லைங்களா? இதெல்லாம் வந்து புரிந்து கொள்ளவோ அறிந்து கொள்ளவோ விலங்குகளுக்கோ மரங்களுக்கோ வந்து வாய்ப்பே கிடையாது. சோ நம்மளுக்கு கொடுத்திருக்கிற சுதந்திரத்தை வந்து நம்ம கரெக்டாக பயன்படுத்த வேண்டும். அப்ப வந்து நம்ம வந்து தவறான செயல்கள் செய்ய மாட்டோம். ஆனா இந்த கலியுகத்துல வந்து எப்படி அசுரர்கள் எல்லாமே வந்து நம்ம மனசுக்குள்ள இருக்கிறாங்க இல்லைங்களா? நம்ம வந்து அசுர குணங்கள்னால நிறைஞ்சு இருக்கிறோம். அப்ப தவறுகள் தான் செய்வோம். யாருக்கு வந்து நல் ஊழ் இருக்கிறதோ அவங்களுக்கு வந்து பக்தி பாதையில் போவதற்கு வந்து சான்ஸ் கிடைக்கும். அவங்க வந்து தங்களை திருத்திக் கொள்வார்கள், பக்திக்கு வருவாங்க. ஓகே மாதாஜி. ஓகே, நன்றி நன்றி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மேலும் யாருக்காவது ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா நம்ம பார்க்கலாம், இல்லைன்னா இந்த செஷனை இதோட சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா, சொல்லுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸ்ட்ரோக் பேஷன்ஸ், அதனால கொஞ்சம் தடுமாறுவேன். பரவாயில்ல, மெதுவா சொல்லுங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லை. ரொம்ப நல்லா பண்ணிருக்கீங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. கொஞ்சம் கொஞ்சம் புரிஞ்சு நல்லா சொல்லிருக்கீங்க. தேங்க்யூ. அதனால ஹரே கிருஷ்ணா. ஸ்ட்ரோக் பேஷன்ஸ், அதனால பிஹெச்டி எல்லாம் முடிச்சிருக்கேன், சூப்பரா முடிச்சிருக்கிறேன். ஆனா ஸ்ட்ரோக், அதனால பிராக்டிஸ் பண்ணிட்டே இருக்கிறேன். ஒன்னும் கவலைப்படாதீங்க மாதாஜி, கிருஷ்ணர் இருக்கிறாரு சரிங்களா? அவரை நினைச்சுட்டே இருங்க, அவரை சாண்ட் பண்ணிட்டே இருங்க, எல்லாமே சரியாயிடும். நீ கிளாஸஸ் தொடர்ந்து அட்டெண்ட் பண்ணுங்க, கேட்டுக்கிட்டே இருங்க அவரை பத்தி, சரிங்களா? நிறைய சத் சங்கத்திலேயே எப்பவுமே இருங்க, எல்லாமே சரியாயிடும். ஒரு நாள் எல்லாமே வந்து தெளிவான வானம் மாதிரி ஆயிடும் ஒரு நாளைக்கு.
நம்பிக்கையோட இருங்க, பகவான் மேல ஃபெய்த்தோட இருங்க. ஓகே ஓகே, கண்டிப்பா நல்லதே நடக்கும் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ தேங்க்யூ தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு, சொல்லுங்க மாதாஜி. இப்போ ரெக்கார்டு பண்றத திருப்பி எங்களுக்கு இதே இதுல பதிவு பண்ணீங்கன்னா நாங்க திருப்பி இன்னொரு தடவை கேட்டுக்கலாம் இல்லைங்களா? சப்போஸ் கண்டிப்பா அப்லோட் பண்ணுவோம் பிரபு, அப்லோட் பண்ணுவோம் நாங்க. யூடியூப்ல வரும், யூடியூப்ல வரும். அப்படிங்களா? அந்த லிங்க் யூடியூப் பேர் என்னங்க? நான் இன்னும் கோயிலோட லிங்க்ல கொஞ்சம் சின்ன ஒரு பிரச்சனை இருக்கு, டெக்னிக்கல் பிரச்சனை, அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அதனால நான் கேட்டுட்டு இல்ல நம்ம குரூப்ல போடலாமான்னு கேக்குறேன். நானு உங்களுக்கு அர்ஜென்ட்டா அப்படின்னா கேட்கணும்னா நான் கேட்டுட்டு ஏதோ ஒரு விதத்துல ஒரு 2-3 days டைம் கொடுங்க, நாங்க அப்லோட் பண்ணுவோம். சரிங்களா? அந்த ரிவ்யூ பண்றதுக்காக அதுக்காக பின்னாடி அந்த முதல் நாள்ல இருந்து நம்ம ரிவ்யூ பண்ணிக்கலாம். அதுக்காக. ஓகே ஓகே ஓகே. நன்றி நன்றிங்க மாதாஜி. தேங்க் யூ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தேங்க் யூ மாதாஜி. தேங்க் யூ மாதாஜி. தேங்க் யூ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, சொல்லுங்க, ஏதாவது டவுட்ஸ் இருக்கா? இல்ல ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓகே கிருஷ்ணா மாதாஜி. அந்த கேஷவ் குருவாயூர் ஒரு டாக், அதோட கதை என்ன மாதாஜி? இன்னொரு நாள் நம்ம பேசலாம், சரிங்களா? இன்னொரு நாள் அந்த கதை. டாக் இல்ல, யானை. குருவாயூர் யானை. ஆனே, சாரி. கண்டிப்பா நம்ம டைம் இருக்கும்போது சின்ன சாப்டர் ஏதாவது பார்க்கும்போது கண்டிப்பா நம்ம சொல்லலாம், சரிங்களா? ஓகே ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இந்த செஷனை நான் இதோட முடிச்சுக்க விரும்புறேன். வாஞ்சா கல்பதருப்யஸ்ய கிருபா சிந்துப்ய ஏவச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி.